ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மென்டல் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து இப்ப பிரணத்தி வந்து சத்யபாமா மாதாஜி प्रणति। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वयं पदान्तिकं वन्देऽहं श्री मुन्दपद कमलं श्री गुरु वैष्णवां स श्रीरूपं शाखानादं सनातन रघुनाथान् विदं जीवं साद्वैतं सावधूतं परिजनः सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सनगण ललिता श्री विशाखान् कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगम्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये कांजा कल्पतरु नरकेसरूपा सिंधुप्य एव च अधिदानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मणे देवाय ब्राह्मण जगत्किराय करुष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावादान्त्याय कृष्ण प्रेम प्रदाय कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर चंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्पताय नमो नमः। विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय प्रभुतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी शाक्य देशधारिणे जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदेव गौरव भक्त हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சரியில்லை மாதாஜி, உங்களோட வாய்ஸ் வரவே இல்லை, கரெக்டா வரவே இல்லை, ரொம்ப கஷ்டம். அவ்வளவு ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டேன். हरे कृष्ण माताजी। சத்யபாமா மாதாஜி, உங்களோட வாய்ஸ் சரியா இன்னமும் கேட்கல. ஏனோ மொபைல்ல அதுல என்ன ப்ராப்ளம் என்ன ஓகே. சரி, நேற்றுக்கு வந்து நம்ம தான் பாதி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் போயிடுது இல்லையா? ஸோ ஐ வில் ஒன்லி ரீட் திஸ். ஓகே. ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ந து மாம் ஷக்யசே த்ரஷ்டும் அனேனைவ ஸ்வசக்ஷுஷா. நதி படிச்சாச்சா? பிரணதி படிச்சாச்சா? இப்பதானே பிரணதி படிச்சோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. न तु मां शक्यसे द्रष्टुम् अनेनैव स्वचक्षुषा दिव्यं ददामि ते चक्षुः पश्य मे யோகமைஸ்வரம். இல்ல பகவான் என்ன சொல்றார்? ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களா என்னை நீ காண முடியாது, எனவே நான் உனக்கு திவ்ய சக்ஷு கொடுக்கிறேன், உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன், எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார் என்பதையும் சொல்றார். அதுல வந்து 2 கரங்களுடன் இருக்கும் கிருஷ்ணரை தவிர வேற எந்த உருவத்திலும் அவரை காண தூய பக்தன் விரும்புவதில்லை. இதுவும் நம்ம கொஞ்சம் படிச்சோம். இதை பாதி இது வரும்போதுதான் போயிட்டு. அப்போ ஒரு பக்தனுக்கு என்ன வேணும்? 2 ஹேண்டட் ஃபார்ம் பகவான், அந்த ரூபத்தை பார்த்தோம்னா இஸ் ஹாப்பி. அவனுக்கு வேற ஒண்ணும் பார்க்கணும்னு ஆர்வம் இல்லை, ஒண்ணும் இல்லை. அவன் டோட்டலி சரண்டர்ட் அந்த பகவான்கிட்ட. இருந்தாலும் அவர் வந்து யாருக்கு வேண்டி கேட்கிறாரு அர்ஜுனன்? நம்மள மாதிரி பக்தர்கள், அடுத்த வரப்போற பக்தர்கள், இப்ப அந்த டைம்லயே இருக்கிற பக்தர்களுக்கு கூடி இது அந்த டைம்லயே இருக்கிறவங்களுக்கு கூடி சில பேருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பகவான இது விசுவாசம் இல்லாம இருந்தது. அவங்களுக்கு எல்லாம் விசுவாசம் கொடுக்கறதுக்கு தான். அண்ட் வரப்போற ஜெனரேஷன்லயே எல்லாருக்கும் ஒரு தெரியறதுக்கு வேண்டி அவரது விஸ்வரூபத்தை அவரது கருணையால் காணும் பக்தன் அதனை மனதால் காணவில்லை. ஏன்னா அவன் ஆல்ரெடி நிறைஞ்சிருக்கு, பகவானா நிறைஞ்சிருக்கு. சோ விஸ்வரூபம் காட்டித்தர ஓகே, பட் அவரோட மைண்ட்ல என்ன இருக்கு? கிருஷ்ணர் வித் புல்லாங்குழல், அல்லது அதுதான் நிறைஞ்சிருக்கு. அதுலயே அவன் வந்து பக்தன் வந்து ஹாப்பியா இருக்கு. ஆன்மீக கண்களால் காண்பி அந்த இது அவரது கருணையால் காணும் பக்தன் அதனை மனதால் காணவில்லை, ஆன்மீக கண்களால் காண்கிறார். கிருஷ்ணரது விஸ்வரூபத்தை காண அர்ஜுனன் தனது மனதை மாற்றிக் கொள்ளும்படி கூறப்படவில்லை. பார்வையை மட்டுமே மாற்றிக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா இஸ் ஆல்ரெடி டோட்டலி சரண்டர்ட். இனிமே நீ வந்து என்ன நம்பறதுக்கு வேண்டி நீ இதை வந்து அப்சர்வ் பண்ணிக்க அந்த மாதிரி அவசியம் இல்லை. இஸ் ஆல்ரெடி ஹாப்பி வித் கிருஷ்ணா. அது வந்து அவர் வந்து மனசு நிறைஞ்சிருக்கு. இது சும்மா ஆன்மீக கண்களா நீ பாரு, நான் இங்கெல்லாம் பிரபாவமா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை வந்து பாரு, அந்த மாதிரிதான் சொல்லியிருக்கேன். கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் அவ்வளவு முக்கியமானதல்ல, ஒன்லி காட்டுறதுக்கு நான் இப்படி இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பின்வரும் பதங்களில் இருந்து தெளிவாகும். இருந்தும் அர்ஜுனன் அதை காண விரும்பியதன் காரணத்தால் அந்த விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான பார்வையை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். கிருஷ்ணருடன் திவ்யமான உறவில் முறையாக நிலை பெற்றிருக்கும் பக்தர்கள் அவருடனான அன்பு பரிமாற்றத்தினால் கவரப்படுகின்றனர். அவர்கள் அன்பு பரிமாற்றம் தானே இல்லையா? நம்ம வந்து பகவானுக்கு ஆசை ஆசையா எல்லாம் பண்றோம், அவரும் ஆசை ஆசையா நமக்கு கொடுக்குறார். அது வந்து அவர் கொடுக்குறான்னு எப்படி தெரியும்? அனுபவித்ததான் தெரியும். நம்ம வந்து எதுவுமே கோரிலேட் பண்ணோம். ஆஹா இன்னைக்கு வந்து என்னது சம்திங், யாருக்கெல்லாமோ வியாதி வருது, நமக்கு வரலையே, ஆஹா பகவான் இஸ் சோ கிரேட், பகவான் எனக்கு ஒன்னும் வியாதி தராம இவ்வளவு இந்த மட்டுக்கு நல்லா வச்சிருக்காரு, அந்த மாதிரி தேங்க்ஸ் ஃபார் எவ்ரி திங் நம்ம தேங்க்ஸ் கிவிங் பண்ணும்போது தெரியும் ஒருத்தர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நமக்கு அந்த கஷ்டம் வரலையேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நமக்கு தோணும். அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். அவர்கள் ஜட ஐஸ்வர்யங்களால் கவரப்படுவது இல்லை. பக்தர்கள் என்னது ஐஸ்வர்யம் கொடுத்தாதான் பகவான் எனக்கு எல்லாம் கொடுத்திருக்கார். ஐஸ்வர்யம் கொடுக்கல. ஐஸ்வர்யம்னா இந்த பணம் வேற எல்லாம் வெல்த் எல்லாம். கிருஷ்ணரது நண்பர்கள், பெற்றோர்கள் மற்றும் அவரது தோழிகளும் கிருஷ்ணர் தனது ஐஸ்வர்யத்தை காட்ட வேண்டும் என்று ஒருபோதும் விரும்பவில்லை. கிருஷ்ணரை பரமபுருஷ பகவான் என்பதை கூட அறியாத அளவிற்கு அவர்கள் தூய அன்பினால் மூழ்கியுள்ளனர். தங்களது அன்பு பரிமாற்றத்தின் காரணமாக கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். கிருஷ்ணருடன் விளையாடிய ஆயர்குல சிறுவர்கள் அனைவரும் மிக சிறந்த புண்ணியாத்மாக்கள் என்றும் பற்பல பிறவிகளுக்கு பின்னரே அவர்களால் அவ்வாறு கிருஷ்ணருடன் விளையாட முடிகின்றது. விளையாடுற அப்படின்னா என்னது? பற்பல பிறவிகள் அவ அடுத்து அந்த மாதிரி கிருஷ்ணர் கூட இருக்கிறதுக்கு பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது அந்த மாதிரி என்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அச்சிறுவர்கள் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்பதை அறிய அவர்கள் கிருஷ்ணரை தங்களது பிரியமான நண்பனாகவே கருதுகின்றனர். எனவே சுகதேவ கோஸ்வாமி பின்வரும் பதத்தினை கூறுகிறார். சாதுக்களால் அருவ பிரம்மனாகவும் பக்தர்களால் பரமபுருஷர். சாதுக்கள்லாம் அந்த மெடிடேட் பண்றாங்க. யாரை நினைத்து பண்றாங்க? அந்த இது ராஜேஸ்வரி மாதாஜி பிளீஸ் மியூட் பண்ணுங்களேன். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டேனா? இங்க நீங்க அன்மியூட் பண்ணிட்டு மியூட் பண்ணிட்டே சொல்றேன். நான் மியூட் பண்றேன், நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. போறோம், நீங்க ஒண்ணும் தொடாதீங்க. இது பாருங்க, மியூட் பண்றேன் உடனே அன்மியூட்னு வருது. இப்ப மியூட் தான் பண்ணிருக்கேன். இப்ப நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, நான் மியூட் இங்க எனக்கு பண்ண முடியும், நான் பண்றேன். நீங்களே பண்ணிடுங்க. அதான் நான் பண்றேன், நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. சாதுக்களால், சாதுக்கள்னா யாரு? இந்த இது மெடிடேஷன் எல்லாம் பண்றாங்களே அவ எப்படி அருவ பிரம்மனை தான் வந்து இது அருவ பிரம்மனை வழிபடுறாங்க. அருவ பிரம்மன்னா உருவம் இல்லாத ஒரு இதா இருக்கலாம், யூனிவர்சல் இதா இருக்கலாம், எப்படியோ லைட் எஃபெக்டா இருக்கலாம், அப்படி மெடிடேஷன் பண்றாங்க. பக்தர்களால் பரமபுருஷ பகவானாகவும் சாதாரண மனிதர்களால் ஜட இயற்கையின் படைப்பாகவும் கருதப்படும் முழுமுதற் கடவுள் இதோ இங்கே இருக்கிறார். எல்லாமா சேர்ந்து இங்கதான் இருக்கார் அவர். அப்புறம் என்னது இதுல இந்த ஸ்லோகால கொடுத்திருக்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா. அந்த மாதிரி கடவுள் தான் இங்க இருக்காரு. அருவ பிரம்மனா இருக்கிற அந்த அதே கடவுள் தான் பரமபுருஷ பகவானான சாதாரண மனிதர்கள் பக்தர்களால் வழிபடுற அந்த கடவுளும் இவர் தான். சாதாரண மனிதர்களால் ஜட இயற்கையின் படைப்பாக சாதாரண மனிதர்கள் எதை நினைக்கிறாங்க? ஜட இயற்கையில் என்னெல்லாம் இருக்கும் அதெல்லாம் தான் கடவுள் அப்படின்னு நினைச்சுன்னா அவங்க நம்புறாங்க. கருதப்படும் முழுமுதற் கடவுள் இதோ இங்கே இருக்கிறார். பரமபுருஷ பகவானுடன் தற்போது விளையாடும் அந்த சிறுவர்கள் தங்களது முந்தைய பிறவிகளில் பற்பல புண்ணியங்களை செய்தவர்கள் அப்படி ஸ்ரீமத் பாகவதம் உங்களுக்கு. இப்ப நம்மளும் ஒரு விதத்துல நல்ல புண்ணியம் பண்ணிருக்கோம். இந்த சத்சங்கத்துல வந்து இதெல்லாம் படிக்க முடியாது இல்லையா? எப்போ நான் அப்படி நினைச்சு பார்ப்பேன். இல்லாட்ட இந்த இஸ்கான்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. நம்ம வந்து அது என்ன சொல்றது, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு எல்லாம் வீட்டு பக்கத்துலயும் இல்லை, எங்கேயோ இருக்கு. அப்ப திங்கே பண்ண முடியாது. அண்ட் ஒரு கன்செப்ட் முன்னாடி என்ன இருந்ததுன்னா எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் வரா, அவன் என்ன பண்றா, ஹரே கிருஷ்ணா தான் சொல்றாங்க. உள்ள வந்து பார்த்தாதான் தெரியுது ரொம்பவே தூய என்னது, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, ரொம்ப இவ்வளவு எல்லாம் ஃபாலோ பண்றாங்க தெரியவே தெரியாது. அப்பெல்லாம் ஏன்னா நிறைய படிக்க கிடைச்சு, இந்த 2 வருஷத்துல ரொம்ப படிக்க கிடைச்சு. கருத்து என்னவெனில், மாரல் ஆஃப் த ஸ்டோரி என்னது? விஸ்வரூபத்தை காண்பதில் பக்தனுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. என்ன, அவன் ஆல்ரெடி டோட்டலி சாட்டிஸ்ஃபைட்.
வித் கிருஷ்ணாஸ் ரூபம், 2 கை ரூபத்துல புல்லாங்குழல் வச்சிருந்த கிருஷ்ணாட அவன் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். இன்னும் அவனுக்கு கிருஷ்ணாவை பத்தி புரியணும், நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையே கிடையாது. இஸ் டோட்டலி சாட்டிஸ்ஃபைட். அவனுக்கு அதெல்லாம் ஆர்வம் கிடையாது, விருப்பம் கிடையாது. இருப்பினும் அர்ஜுனன் அதனை காண விரும்பினார். ஏனெனில் கிருஷ்ணர் வெறுமனே ஏட்டளவிலும் பூர்வமாகவும் மட்டுமே தன்னை முழுமுதற் கடவுளாக எடுத்து காட்டினார் என்று அல்லாமல், அவர் சொல்றார், ஆனா ஏத்துட்டோம். பட் அது எப்படி தெரியாது. அவர் சொன்னார், நாங்க நம்பிட்டோம். அந்த மாதிரி எல்லாம் வெறும் கல்வியா நம்ம ஏத்துக்காம, இது அவருக்கு என்ன தத்துவ ரூபமா அவர் பிரத்யட்சமா அந்த மாதிரி காட்டி கொடுக்கும் போது நம்ம அந்த மாதிரி யாரு நம்பாதிக்கு இருக்காங்களோ அவங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அதுக்கு அடுத்து அவர் உண்மையிலேயே தன்னை அர்ஜுனனிடம் காட்டினார் என்பதை வருங்கால மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் கூறிய உண்மைகளை கண்களால் காண விரும்பினான் அர்ஜுனன். அவனே சீட பரம்பரையின் முதல் சீடன் என்பதால் கிருஷ்ணரின் உரைகளை அவன் உறுதி செய்தாக வேண்டும். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் உண்மையான ஆர்வம் கொண்டு அர்ஜுனனுடைய அடிச்சுவட்டை பின்பற்றுபவர்கள் தானே பரமன், தானே பிரம்மன் என்பதை கிருஷ்ணர் வெறுமனே வார்த்தைகளால் மட்டும் கூறாமல் தன்னையே பரமனாக அர்ஜுனனுக்கு உண்மையிலேயே வெளிப்படுத்தினார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இப்படின்னா என்னன்னாக்கா பக்தர்கள்னா என்னது, வரப்போற ஜெனரேஷன்ல யாரெல்லாம் என்ன முதல்ல வரும்போது அவ்வளவு சீக்கிரம் ஒரு ரூபம் உள்ள பகவான் அக்செப்ட் பண்ணிக்கிறது கஷ்டமா இருக்கும் அவங்க. அதனால ஒரு ஒளி வடிவம், அதான் அப்புறம் அந்த என்னது பிரம்மன் ரூபம், பரமாத்மா ரூபம், அப்புறம் கிருஷ்ணர் அந்த கிருஷ்ணர் தான் கடவுள்னு அந்த இது போக்கஸ் வரும். சோ அது நம்பிக்கை வர்த்த வேண்டியது அதெல்லாம் காட்சி. பகவான் தனது விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான சக்தியை அர்ஜுனனுக்கு கொடுத்தார். ஏனெனில் முன்பே நாம் விளக்கியபடி அதனை காண்பதற்காக தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் இல்லை என்பதை அவர் அறிவார். எஸ், யாரு படிச்சுருந்தீங்க இந்த இதை எடுத்து? எப்படி ஐஸ்வர்யா மாதாஜி மாதாஜி. அப்ப அடுத்த கீதா மாதாஜி. ஜானி மாதாஜி, கீதா மாதாஜி நீங்க வந்திருக்காங்களா? படிக்கட்டும், படி. ஓகே மாதாஜி. புக் திறக்கிறீங்களா? அப்பதான் இல்ல மாதாஜி, பேஜ்ல ஒட்டிட்டு வந்துட்டு ஒண்ணா. ஏவம் உத்பா ததோ ராஜன் சஞ்சயோவாச்ச ஏவம் உக்த்வா தாதோ ரஜான் மகா யோகேஸ்வரோ. மாதாஜி, அது ராஜன்னா ராஜா. ராஜன் மகா யோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷ்யாம் ஆஷ பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சஞ்சயும் வாச்சா, சஞ்சயன் கூறினான், ஏவம் இவ்வாறு, உத்வா கூறிய, தத பின், ராஜன் மன்னனே, மகா யோகேஸ்வரா மிகவும் வலிமை வாய்ந்த யோகி, ஹரி முழுமுத்த கடவுளான கிருஷ்ணர், தர்ஷ்யாம் ஆச காட்டினார், பார்த்தாய அர்ஜுனனுக்கு, பரமம் பரம, ரூப ஐஸ்வர்யம் விஸ்வரூபம். சஞ்சயன் கூறினான், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான விளங்கும் முழுமுத கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனுக்கு காட்டினார். இது அடுத்தது நீங்க படிக்கலாம். இது சொல்லிட்டு என்ன சஞ்சய் பேக்ட்ராப்ல என்ன நடக்கிறது இதுதானே ஆரம்பம் இல்லையா? சஞ்சய் அந்த திருதராஷ்டிர மகாராஜா சொல்ற கதை தான் இது. சோ சஞ்சயா சொல்லியிருக்காரு, மன்னா இந்த மாதிரி கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான பகவான் விளங்கும் முழுமுதற் கடவுள் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனுக்கு காட்ட தொடங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறேன். நான் இதோ படிச்சிருந்தோம் சின்னதானே, 10, 11 ரெண்டுமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. அநேக வத்ர நயனம் அநேகாத்புத தர்ஷனம் அநேக திவ்யாபரணம் நித்யாநேகாத் யுதாயுதம் திவ்ய மால்யாம் பரதரம் திவ்ய காந்தானு லேபனம் சர்வாஷ சர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அநேக பல்வேறு வத்ர வாய்கள், நயனம் கண்கள், அநேக பல்வேறு அற்புதமான தர்ஷனம் காட்சிகள், அநேக பற்பல திவ்யமான ஆபரணங்கள், திவ்யமான அநேக பல்வேறு உத்தய தாங்கிய ஆயுதங்கள், திவ்யமான மாலைகள், அம்பர ஆடைகள், தரம் அணிந்து திவ்யமான கந்த வாசனை, அனுலேபனம்
தரிக்கப்பட்ட சர்வ எல்லா ஆசிரிய மயம் ஆச்சரியமான தெய்வம் ஒளிர்கின்ற அனந்தம் எல்லையற்ற விஸ்வத முகம் எங்கும் நிறைந்தது. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளும் ஆடைகளும் அணிந்திருந்த அவர் உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் அற்புதமான பிரகாசமான எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. பொருளுரை: இந்த இரு ஸ்லோகங்களில் அநேக என்ற சொல் மீண்டும் மீண்டும் இருப்பதை பார்க்கும் போது அர்ஜுனனால் காணப்பட்ட கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்களை அளவிட முடியாது என தெரிகிறது. இந்த தோற்றங்கள் அகிலமெங்கும் பரந்துள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணர் அசந்திய சக்தியால் சாத்தியமானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன மாதிரி பாக்குறாரு? எல்லாம் நிறைய கைகளை பாக்குறார், நிறைய கால்களை பாக்குறார், அந்த மாதிரி. சோ இந்த விஸ்வரூபத்தை அநேக கண்களையும் ஒரு ரூபத்துல 2 கண், நிறைய கண்கள், நிறைய வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்கள் அர்ஜுனன் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள், ஒரு இது அங்கி என்ன, மாலை என்ன, ஒட்டியானம் என்ன, அது என்ன, இதை நிறைய பாக்குறார். அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் ஏந்திய ரூபம் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகள் மாடைகள் அணிந்திருந்த அவர்கள் உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை, கந்தானு லேப்பனம், லேப்பன தெரியும் இல்லையா, இங்க போட்டிருக்கேன். திவ்ய கந்தா, கந்தனா நல்ல ஸ்மெல்லோட லேப்பனம், அப்ப சந்தனமால அந்த மாதிரி வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்பட்டது. சோ இதுல என்னது, இந்த இரு பதங்களிலும் அநேக எனும் சொல் மீண்டும் மீண்டும் இருப்பதேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய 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 பார்க்கும்போது அர்ஜுனனால் காணப்பட்ட கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்களை அளவிட முடியாது. ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, நடுவும் இல்லைன்னு எல்லா இடத்துலயும் அதான் தெரியாது. அந்த தோற்றங்கள் அகிலமெல்லாம் பறந்துள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணரின் அச்சிந்திய சக்தியினால் சாத்தியம் இருந்தது. பகவான் கொடுத்த அந்த திவ்ய சக்ஷு காரணம் முடிந்தது. ஜானி மாதா இப்படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பவேத் யுகபத் புத்திதா யதி பா சத்ருஷி சா ஸ்யாத் வாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. திவி ஆகாயத்தில் சூரியன் சஹஸ்ரஸ்ய பல்லாயிரக்கணக்கான பவேத் இருப்பது போல யுகபத் ஒரே சமயத்தில் உத்திதா உதித்தன யதி ஆனால் பா ஒளி சத்ருஷி அதுபோல சா அந்த சியாத் இருக்கலாம் வாச வெளிச்சம் தஸ்ய அவரது மகா ஆத்மன மிகச் சிறந்த பகவான். ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அஃது அந்த மகா பரம புருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். பொருளுரை: அர்ஜுனன் கண்டது விவரிக்கப்பட முடியாதது இருந்தது. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியின் ஒரு மன சித்திரத்தை சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு கொடுக்க முயல்கிறான். சஞ்சயன் திருதராஷ்டிரர் இருவருமே அந்த இடத்தில் இல்லை. இருப்பினும் வியாசரது கருணையால் நடப்பவற்றை எல்லாம் சஞ்சயனால் காண முடிந்தது. எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டிரர் கற்பனை செய்து ஓரளவு புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுடன் ஒப்பிட்டு கூறுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் படிங்கோ, இது ஒன்று ரீட் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் படிங்க. எஸ், இப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு? ஆகாயத்தில் பல்லாயிரம், ஒரு சூரியன் வந்தாலே கண்ணு கூசுறது அவ்வளவு பிரகாசமா இருக்கும். ஆனா பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் உதயமான எப்படி இருக்கும்? அவ்வளவு பிரகாசமா இருந்ததா இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது. அந்த மாதிரி ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம், இல்லாட்டா அதை விட ரொம்ப ஜெகஜோதி அப்படி இருக்கலாம். அர்ஜுனன் கண்டது விவரிக்கப்பட முடியாததாக இருந்தது. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியில் ஒரு மனச்சித்திரத்தை சஞ்சயன் திருத்தராஷ்டிரருக்கு கொடுக்க முயல்கிறான். இப்ப இந்த மாதிரி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வாய் வார்த்தையா எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த சஞ்சயனுக்கு என்னது, இந்த இது கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த கிஃப்டர் வியாசதேவரால அவருக்கு அந்த தூர்திருஷ்டி அது கிடைச்சதுனால அவர் திருத்தராஷ்டிரத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். சஞ்சயன் திருத்தராஷ்டிரர் இருவருமே அந்த இடத்தில் இல்லை. இருப்பினும் வியாசரது கருணையால் நடப்பவற்றை எல்லாம் சஞ்சயனால் காண முடியும்.
எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டிரர் கற்பனை செய்து ஓரளவு புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுடன் ஒப்பிட்டு கூறுகின்றனர். அப்ப இதுல யாரெல்லாம் பார்த்தானே இப்ப ஒருவேளை இதுவும் சொல்லிடலாம், சஞ்சனும் பார்த்தாங்க. ஆனா எப்படி மனக்கண்ணாலதான் பார்த்தாங்க. அந்த மாதிரி எஸ் இதுவும் படிங்க வந்துச்சு. தத்ரைகஸ்தம் ஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவ தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. தத்ர அங்கே ஏகஸ்தம் ஒரே இடத்தில் ஜகத் அகிலம் கிருஷ்ணம் முழுமையாக பிரவிபக்தம் பிரிந்திருந்த அநேகதா பல்வேறு விதமாக அபஷ்யத் காண முடிந்தது. தேவஸ்ய முழுமுதற் கடவுளின் ஷரீரே விஸ்வரூபத்தில் பாண்டவா அர்ஜுனன் ததா அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தில் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. பொருளுரை தத்ர அங்கே எனும் சொல் இங்கே மிகவும் முக்கியமானது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்திருந்தனர் என்பதை இது குறிக்கின்றது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு மட்டும் கொடுத்ததால் போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதனை காண முடியவில்லை. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனனால் காண முடிந்தது. பற்பல பிரபஞ்சங்களும் பற்பல லோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சில கிரகங்கள் மண்ணாலும், சில கிரகங்கள் பொன்னாலும், சில கிரகங்கள் மணிகளாலும், சில கிரகங்கள் மிக பெரியவையாகவும், சில கிரகங்கள் சிறியவையாகவும் மற்றும் பல கிரகங்கள் பல்வேறு வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடிந்தது. ஆனால் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணருக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல நம்ம நேற்று கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்தாச்சு. வேற யாருமே பார்க்கல. பாக்கி எல்லாருக்கும் திவ்ய சக்ஷு கிடைக்கலையே. திவ்ய சக்ஷு கிடைச்சதுனால கிடைச்சது பார்க்க முடிந்தது. அண்ட் மேபி அவர் யாரு ஆஞ்சநேயர் பட் தெரியாது. அதை பத்தி இங்க ஒன்றும் விஸ்தாரமா சொல்லலை. அண்ட் இவரும் யாரு சஞ்சயனுக்கு he could see, he could feel. அப்ப அவர் சொல்றாரு என்ன சொல்லியிருக்கு, அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடியுது. அவர் சொல்ற இதெல்லாம் பார்த்தோன்னா அதுலயும் இருக்கேன் இதுலயும் இருக்கேன் எல்லாம் பாக்குறாரு. எல்லாம் அவருக்கு கண்ணுக்கு தெரியறது. தத்ர அங்கே என்னும் சொல் இங்கே மிகவும் முக்கியமானது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்து இருந்தனர் என்பதை இது குறிக்கிறது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததால் போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களை இதனை காண முடியவில்லை. அப்ப ஐ திங்க் அவருக்கும் தெரிஞ்சிருக்காரு, ஆஞ்சநேயருக்கும் தெரிஞ்சிருக்காரு. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனனால் காண முடியுது. ஏன்னா பற்பல பிரபஞ்சங்களும் பற்பல ரோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களில் இருந்து அறிகிறோம். அவருக்கு அந்த திவ்ய சக்ஷு கிடைச்சனால பார்க்க முடியுது. அவற்றில் சில கிரகங்கள் இது இம்பார்ட்டன்ட். என்னது, பற்பல பிரபஞ்சங்கள் அவர் நிறைந்திருக்கார் சொன்னாலே பற்பல ரோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சில கிரகங்கள் மண்ணாலும், சில கிரகங்கள் பொன்னாலும், சில கிரகங்கள் மணிகளாலும், சில கிரகங்கள் மிக பெரியவையாகும். அது ஐ திங்க் ஜூபிட்டர் மாதிரி. சில கிரகங்கள் புளூட்டோ மாதிரி சிறியவையாகும். மற்றும் பல கிரகங்கள் பல்வேறு வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடியுது. ஆனால் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கு இடையே என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவங்க என்ன பேசிக்கிறாங்க நினைச்சிருந்தாங்க. இப்ப ஆஞ்சநேயருக்கும் மோஸ்ட்லி அனுமானுக்கும் தெரிஞ்சிருக்காது. எல்லாம் இவர் அனுமானமா இவர் எழுதியிருக்காங்க, பிரபுபாதா எழுதியிருக்காங்க. எஸ், அடுத்த ஜானி மாதாஜி கமலாவணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ததச விஸ்மயாவிஷ்டோ ருஷ்டரோமா தனஞ்சய பிரம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலி ரபாஷத. அதன் பின் அவன் விஸ்மய ஆவிஷ்ட வியப்பினால் மூழ்கி கிருஷ்ணரோமா பரவசத்தால் அவனது உடலெங்கும் மயிர் கூச்சலுடன் தனம் ஜெய அர்ஜுனன் பிரணம்ய வணங்கிக் கொண்டு சிரசா தலையால் தேவம் முழுமுதற் கடவுளுக்கு கிருத்த அஞ்சலி கூப்பிய கரங்களுடன் அபாஷத பேசத் தொடங்கினான். மொழிபெயர்ப்பு.
பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதல் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். பொருளுரை. தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனேயே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே உறவு மாறுகின்றது. முன்பு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நட்புறவு இருந்தது. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு பெரும் மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரை சிறந்தாழ்த்தி அந்த இடத்து கொஞ்சம் மறைஞ்சிருக்கு வணங்கும் அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கிறார். இவ்வாறாக அர்ஜுனனின் உறவு நட்பை அடிப்படையாக கொண்ட உறவிலிருந்து ரசத்திலிருந்து வேப்பை அடிப்படையாக கொண்ட உறவாக அற்புத ரசமாக மாறுகின்றது. சிறந்த பக்தர்கள் கிருஷ்ணரை எல்லா உறவுகளின் ரசங்களின் உறவிடமாக காண்கின்றனர். சாஸ்திரங்களில் 12 விதமான அடிப்படை உறவுகள் விளக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் கிருஷ்ணரில் காணப்படுகின்றன. 2 உயிர்வாளிகளுக்கு இடையேயான உறவு, தேவர்களுக்கு இடையேயான உறவு, அல்லது பரம புருஷருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயான உறவு என எல்லாவித உறவு பரிமாற்றங்களின் பெருங்கடலாக கிருஷ்ணர் விளங்குகின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. அர்ஜுனன் இங்கே அற்புத ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளான். இதன் காரணத்தால் நன்னடத்தையையும் அமைதியையும் சுபாவமாக கொண்ட அர்ஜுனன் பரவசத்தினால் மூழ்கி உடலில் உள்ள மயிர்கள் கூச்செறிய கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளை வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். அவன் பயப்படவில்லை என்பதையும் பரம புருஷருடைய அற்புதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்க வேண்டும். உடனடியாக விளைவு வியப்பு, அற்புத ரசம். அன்புடன் கூடிய அர்ஜுனனின் இயற்கையான நட்புறவு வியப்பினால் நிறைந்து விடவே அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. நிறைய ரசங்கள் இதை கொடுத்திருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. ஆனா ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, பின்னர் வியப்பினால் இதெல்லாம் பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு எப்படி ஆயிடுத்தான், அவன் தான் கேட்டான். அதனாலதான் பகவான் திவ்ய சக்ஷு கொடுத்து பார்க்க சொன்னார். அவனை பார்த்தப்பறம் என்ன எடுத்து நடுங்கி போயிட்டான். இவ்வளவு பெரிய நமக்கு முன்னாடி இருக்கிற ஆளுதான், ஆனா இவருக்கு இவ்வளவு பிரபாகம் இருக்கா, வாயால சொன்னது கேட்டெல்லாம் புரிஞ்சுட்டான். அப்ப இப்ப பார்க்கும்போது என்னது, இதுதான் ஒரு மனசெல்லாம் ரொம்ப குழந்தை போயிடுது. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிருக்கு செடிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கிருஷ்ணா நீதான் கிரேட் அப்படிங்கிற போல கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் என்ன மாதிரி உறவு பரிமாற்றம் ஆயிடுது, இடையேயான உறவு மாறுகின்றது. முதல்ல என்ன இருந்தது, டீச்சர். செகண்ட் சாப்டர்ல இருந்து என்ன இருந்தது, நீ அகம் சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் பிரபன்னம், நீங்க வந்து என்னோட குரு, நான் உங்களோட சிஷ்யன், நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி சொல்றீங்களோ அது போல நான் பண்றேன் அப்படின்னு. இப்ப அப்புறம் என்னது, அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்லி எல்லாம் இருந்திருக்காங்க. இப்ப இது பார்த்தோன்னு என்னது, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ரெஸ்பெக்ட் இன்னும் நிறைய பல மடங்கு கூடிடுச்சு. முன்பு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையில் நட்புறவு இருந்தது, ஒரு ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்காங்க, ஒரு சம ஏஜ் குரூப் அண்ட் கசின்ஸ், அப்போ அவங்க வந்து ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்காங்க. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு பெரும் மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரை சிரம் தாழ்த்தி வணங்கும் அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கின்றான். இவ்வாறாக அர்ஜுனன் முன்னாடியே இந்த பிரார்த்தனை அடுத்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா இருக்கும். இவ்வாறு அர்ஜுனனின் உறவு நட்பை அடிப்படையாக கொண்ட உறவிலிருந்து சக்கியம்னது ஃப்ரெண்ட்லி அப்ரோச், அந்த மாதிரி ரசம், அந்த சக்கிய ரசத்திலிருந்து வியப்பை அடிப்படையாக கொண்ட உறவாக தட் இஸ் அற்புத ரசமாக மாறிவிட்டது. சக்கியரமாக ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்கான், ஆனா இப்ப அவரோட வைபவம் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியம், தட் இஸ் அற்புத ரசமாக மாறுகின்றது. சிறந்த பக்தர்கள் கிருஷ்ணரை எல்லா உறவுகளையும் நிறைய ரசம் இருக்கு, அந்த மாதிரி உறைவிடமாக காண்கின்றனர். சக்கிய ரசம், தாசிய ரசம், ஹனுமான் எல்லாம் எப்படி ராமட்டு காட்டுறது தாசியம், அங்க சர்வீட்டர், நான் சர்வெண்ட் மாதிரி இருக்கேன், அது தாசிய ரசம். அந்த மாதிரி பல்வேறு இது இருக்கு. மாதுரிய ரசம், அப்புறம் என்னது நிறைய இருக்கு, அந்த மாதிரி வேற இதுல வரும் நமக்கு. அப்ப அதுல அந்த அண்டர்லைன் பண்ணி நம்ம படிக்கணும். சோ நிறைய அந்த மாதிரி என்ன பக்தர்கள் அந்த மாதிரி எந்த ரசத்துல வேணா பகவானை வந்து உறவு கொண்டாடலாம், உறைவிடமாக காண்கின்றனர். சாஸ்திரங்களில் 12 விதமான அடிப்படை உறவுகள் விளக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் கிருஷ்ணரில் காணப்படுகின்றன. 2 உயிர்வாழிகளுக்கு இடையேயான உறவு, தேவர்களுக்கு இடையேயான உறவு என்று, அல்லது பரமபுருஷருக்கு அவரது பக்தர்களுக்கு இடையேயான உறவு என எல்லாவித உறவு பரிமாற்றங்களின் பெருங்கடலாக கிருஷ்ணர் விளங்குகிறார். ஒருத்தட்ட ஒரு மாதிரி உறவு மெயின்டைன் பண்ணிட்டு அந்த மாதிரி எனி
என்னது உறவை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம் கிருஷ்ணாட்ட என்று கூறப்பட்டுள்ளது. அர்ஜுனன் இங்க என்ன மாதிரி அற்புத ஆச்சரியமான ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளான். இதன் காரணத்தால் நன்னடத்தையும் அமைதியும் சுபாவமாக கொண்ட அர்ஜுனன் பரவசத்தினால் மூழ்கி உடலில் உள்ள மயிர்கள் பூச்செறிய கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளை வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். அவன் பயப்படவில்லை என்பதையும் பரமபுரம் பயந்ததில்லை. He knows God is great. அவன் நிறைய இருக்கான பார்த்தோன்னு அந்த ஒரு ஆச்சரியம் ஒரு மாதிரி ஒரு இதாயிடுச்சு என்பதையும் பரமபுருஷருடைய அற்புதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் அவன் பயப்படவில்லை என்பதையும் பரமபுருஷருடைய அற்புதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்க வேண்டும். உடனடி விளைவு என்னது? வியப்பு. அப்படி ஆச்சரியமா வியப்பு தான். இஸ் நாட் ஸ்கேர்ட் ஆர் எனிதிங், ஜஸ்ட் ஒரு வியப்பு, அற்புத ரசம். அன்புடன் கூடிய அர்ஜுனனின் இயற்கையான நட்புறவு வியப்பினால் நிறைந்து விடவே அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான். இப்ப நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் உள்ளது நல்லா இருக்கும். எஸ், யார் படிக்கணும்? அடுத்தது கமலாவணி மாதாஜிக்கு அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச பஷ்யாமி பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேக சர்வாம் சதா பூத விசேஷ சங்கான் பிரக்மாணமீஷம் கமலாசனஸ்த மிருஷிமீம்ச சவானுரகா சதி திவ்யான். இது பண்ணுங்க. அர்ஜுன உவாச அர்ஜுனன் கூறினான், பஷ்யாமி நான் காண்கிறேன், தேவான் எல்லா தேவர்களையும், தவ உமது தேவ இறைவா, தேகே உடலில், சர்வான் எல்லா ததா கூட, பூத உயிர்வாழிகள், விசேஷ சங்கான் விசேஷமாக கூடிய, பிரம்மாணம் பிரம்மதேவர், ஈஷம் சிவபெருமான், கமல ஆசனஸ்தம் தாமரை மலரில் அமர்ந்த ருஷியின் ரிஷிகள், ச மேலும் சர்வான் எல்லா உரகான் நாகங்கள், ச மேலும் திவ்யான் திவ்யமான மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே, கிருஷ்ணா எல்லா தேவர்களுக்கும் பற்பல இதர உயிரங்களுக்கும் அது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். அகிலத்தில் உள்ள அனைத்தையும் அர்ஜுனன் காண்கிறான் என்பதால் அகிலத்தின் முதல் படைப்பாகிய பிரம்மாவையும் அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் அற்போத கஷாய விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் அவன் காண்கிறான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. வாசுகி என்று அறியப்படும் வேறு பல நாகங்களும் உள்ளன. தாமரை மலரை போன்று விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மதேவர் வசியக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கோகம் முதல் கர்ப்போத கஷாய விஷ்ணு வரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதாவது தனது ரதத்திலே ஒரே இடத்தில் அமர்ந்த அர்ஜுனனால் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லாவற்றையும் காண முடிந்தது. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணனின் கருணையால் மட்டுமே அது சாத்தியமானது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே என்ன பகவானோட கிருபையினாலதான் எல்லாமே எல்லாருக்குமே நடக்கும் இல்லையா? இன்னைக்கு வந்து நெட்டு போகாம ஒழுங்கா இருக்கிறக்க இன்னைக்கு கிருஷ்ணர் அருள் புரியறார். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனை கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் எல்லாம் நீங்க அந்த விரிவாக்கம் பண்ணும்போது பாக்குறேன், எல்லாம் உங்ககிட்ட இருந்தே எல்லாம் தெரியறது. அப்படின்னா என்னது? எல்லாம் பகவான் தான் ஐக்கியமா இருக்கு. எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலர்ல அமர்ந்துள்ள பிரம்மதேவரை பார்க்கிறேன், சிவபெருமானை பார்க்கிறேன், பல்வேறு ரிஷிகளை பார்க்கிறேன், மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். எல்லாரையும் நான் பாக்குறேன். எல்லாம் உங்களோட பக்கத்திலேயே எல்லாம் இருக்கு. தட் மீன்ஸ் அவர் அப்படி விரித்து காட்டும் போது எல்லாம் இருக்கு. இப்ப பகவான்கே தான் எல்லாம் இதான். எவ்ரிதிங் இஸ் அண்டர் பகவான் தான். அகிலத்தில் உள்ள அனைத்தையும் அர்ஜுனன் காண்கின்றான் என்பதால் அகிலத்தின் முதல் படைப்பாகிய பிரம்மாவையும் அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கர்ப்போதகசாயி விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும், கர்ப்போதகசாயி படுத்திருக்கிற இது என்னது நாகத்துக்கு பேரு வாசுகி. அந்த வாசுகியும் அவர் பார்க்கிறார், எல்லாத்தையும் பார்க்கிறார். திவ்ய நாகத்தையும் அவன் காண்கிறார். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. வாசுகி என்று அறியப்படும் வேறு பல நாகங்களும் உள்ளன. தாமரை மலரை போன்ற விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மதேவர், ஃபர்ஸ்ட் உயிர்வாழி பிரம்மாவதான் படைக்கிறார். பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம். அது முதல் அங்கேருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு வரை. கர்ப்போதகசாயி விஷ்ணு எங்க இருக்கார்? ஃபுல் அந்த அண்டத்துக்குள்ள கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார்.
அவர் தான் தாங்கி பிடிச்சுட்டு இருக்காரு. சோ அவர் அதுவரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதாவது தனது ரதத்திலேயே ஒரு இடத்தில் ஒரு ரதத்துல உட்கார்ந்து இருக்கான், அந்த இடத்திலேயே அமர்ந்திருந்த அர்ஜுனனால் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லாவற்றையும் காண முடிந்தது. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அது சாத்தியமானது. ஏன்னா அவர் வந்து திவ்ய சக்ஷு கொடுத்தவங்க. எஸ், இது ரொம்ப நல்லா. எஸ், படிங்க. யார் இது? சாந்தி மாதன், படிங்க. हरे कृष्ण माताजी। अनेक बाहुदर वक्त्र नेत्रम पश्यामि त्वां सर्वतो अनंत रूपम नान्तं न मध्यम न पुनस्तवादिम पश्यामि विश्वेश्वर विश्वरूप। अनेक பற்பல பாகு கைகள், உதர வயிறுகள், வக்ர வாய்கள், நேத்திரம் கண்கள், பஷ்யாமி காண்கிறேன், துவாம் உமக்கு, சர்வதக எல்லா புறங்களில் இருந்தும், அனந்த ரூபம் எண்ணிலடங்காத உருவங்கள், ந அந்தம் முடிவு இல்லை, ந மத்தியம் நடு இல்லை, ந புனக மீண்டும் இல்லை, தவ உமது ஆதிம் ஆரம்பம், பஷ்யாமி காண்கிறேன், விஸ்வேஸ்வர அகிலத்தின் இறைவனே, விஸ்வரூபமே உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உனது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. பொருளுரை: முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்கன்னா மாதாஜி, உலகத்தில் என்ன காட்டுறவர்? பற்பல கைகள் பாக்குறார், வயிறுகள் பாக்குறாரு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோமே அதேதான். நிறைய வாய்கள் பாக்குறாரு. அங்க வந்து ஆயுதம் எல்லாம் பார்த்தாரு. இங்க வந்து கண்கள் எல்லாம் அதே ரிப்பீட் ஆகுது. எல்லையற்ற எங்கும் பரவி இருக்கு. இங்க என்ன ஆரம்பம், இங்கதான் முடிவுன்னு இல்லை. எங்க பார்த்தாலும் அதேதான். எங்க ஸ்டார்டிங் எங்க எண்டுன்னு தெரியாது, எங்க நடு தெரியல, அந்த மாதிரி காண்கிறேன். உண்மையில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். என்றால் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் காணும். அவர் மூலமாக எல்லாவற்றையும் காண்பீங்க. கிரீட்டின் படி. ஹரே கிருஷ்ணா. கிரீடினம் கதினம் சக்ரினம் ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்தி மந்தம் பஷ்யாமி துவாம் துர்நிரீக்ஷியம் சமந்தாத் தீப்தானலார் இத்யுதிம் அப்ரமேயம். கீரிடினம் மகுடங்களுடன், கதினம் கதைகளுடன், சக்ரினம் சக்கரங்களுடன், ச மேலும், தேஜக ராசிம் பிரகாசமான ஜோதி, சர்வதக எல்லா திக்குகளிலும், தீப்தி மந்தம் ஒளிர்ந்து கொண்டு, பஷ்யாமி காண்கிறேன், துவாம் உம்மை, துர்நிரீக்ஷயம் காண கடினமான, சமந்தாத் எங்கும், தீப்த அனல கொதிக்கும் நெருப்பு, அர்க்க சூரியன், திரியும்திம் சூரிய ஒளி, அப்ரமேயம் அளவிளக்க இயலாத அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து செல்ஃப் எக்ஸ்பிளேனரி தான். எல்லாம் சூரிய ஒளி அல்லது என்ன அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்ற அந்த மாதிரி இருக்கா. எல்லாம் சக்கச்சக்கான்னு இருக்கு. எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளக்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. அவ்வளவு பிரகாசம் பகவானை பார்க்கறது. யூ கேன் இமேஜின் எப்படி இருந்திருக்கும் அந்த டைம்ல. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றன. எஸ், சாஸ்வதா மாதாஜி தானே? எஸ், படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। त्वम् अक्षरं परमं वेदितव्यं, त्वमस्य विश्वस्य परनिधानं, त्वम् अव्यय शाश्वत धर्मगोप्ता, सनातनस्त्वं पुरुषो मतो मे. त्वं நீர் அக்ஷரம் வீழ்ச்சியடையாத. என்ன? ஆமாங்க மாதாஜி. துவம் நீர் அக்ஷரம் வீழ்ச்சியடையாத, பரமம் பரமன், வேதித்தவ்யம் புரிந்து கொள்ளப்பட வேண்டியவர், துவம் நீர் அஸ்ய இந்த, விஸ்வஸ்ய அகிலத்தின், பரம் பரமன், நிதானம் ஆதாரம், துவம் நீரே, அவ்யயக அழிவற்ற, சாஸ்வத தர்ம கோப்தா தர்மத்தின் நித்திய பாதுகாவலர், சனாதனக நித்திய, துவம் நீர் புருஷர் கடவுள், மதக மே இத்து எனது அபிப்பிராயம். மொழிபெயர்ப்பு: அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே, நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதையும் படிச்சுக்கணும்.
Next, okay, Mataji. Okay, Mataji. Anadimatyantam anantaviryam. Okay, Mataji. Anadimatyantam anantaviryam anantapahum sasi surya netram pashyami tvam deepta sudasa vakradam ஸ்வதேஜசா விஷயம் இதம் தபந்தம். அனாதி ஆரம்பமில்லாத, மத்திய நடு அந்தம் இறுதி, அனந்த அளவிட முடியாத, வீரியம் பெருமை மிகு, அனந்த அளவிட முடியாத, பாகும் கைகள், சசி சந்திரன், சூரியன், நேத்திரம் கண்கள், பஷ்யாமி நான் காண்கிறேன், துவாம் நீர், தீப்த எரிகின்ற, ஹூதாஷ வக்திரம் உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு, ஸ்வதேஜசா உமது தேஜஸால், விஸ்வம் அகிலம், இதம் இந்த, தபந்தம் வெப்பம், நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதது, சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். முழுமுதற் கடவுளின் 6 வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. இங்கு மட்டுமின்றி பல இடங்களில் சொன்ன விஷயங்களையே மீண்டும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சாஸ்திரங்களின்படி கிருஷ்ணருடைய பெருமைகள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அஃது இலக்கிய பலவீனம் ஆகாது. ஒரு மனிதன் குழப்பும் போது, ஆச்சரியப்படும் போதும், பரவசப்படும் போதும் ஒரே விஷயத்தை பலமுறை கூறுவது சகஜம் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இது தவறல்ல. ஹரே கிருஷ்ணா. திரும்பி திரும்பி அப்படி இருக்கு இப்படி இருக்கு சொல்லும் போது இது வந்து கரெக்ஷன் பண்றா அந்த மாதிரி கிடையாது. இட்ஸ் லைக் whenever he is excited, யாராவது நம்ம இப்ப எக்ஸைட்டடா இருந்தோம்னா திரும்பி திரும்பி அதே சொல்லுமே, அந்த மாதிரி நினைக்கணும். இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல என்ன இருந்தது? அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. ஃபர்ஸ்ட் யாரை புரிஞ்சுக்கணும்? பகவான் புரியறது கஷ்டம் தான், இருந்தாலும் அவரை வந்து எப்படியோ புரிந்துக்கணும். எங்கெல்லாம் இருக்காரு, எப்படி எல்லாம் பரவி இருக்காரு அப்படி புரிந்து கொள்ளணும். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம். அகிலம்னா என்னது? ஒரு அண்டம் இஸ் ஓகே, அது போல பல 100,000 கோடி அண்டங்கள் இருக்கு, அதெல்லாம் தான் அகிலம். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே என்னது அபிப்பிராயம்? இதுல எல்லாம் நீங்க இருக்கீங்கன்னு புகழ்ந்து பேசுறார். அதுல ஒண்ணும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அடுத்தது நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதி இல்லாதவர். அவருக்குதான் பிறப்பு இருப்பு ஒண்ணும் இல்லையே. சோ ஆரம்பம் இதுல இருந்து ஆரம்பித்தார் அப்படின்லாம் கிடையாது. இப்ப கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் வருதுன்னு ஒரு அவதாரம் எடுத்தார், அந்த தேவகி வசுதேவருக்கு இருந்தார், அதனால அந்த டே வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடுறோம். அவதாரம் எடுத்துன்னு பிறந்திருக்கார். இல்லாட்ட அவருக்கெல்லாம் பிறப்பு இருப்பு கிடையாது. நீர் ஆரம்பம் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை, சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். அப்ப நமக்கு வந்து ஒரு நேரம் ஒரு கண்ணை தான் பார்க்க முடியும், அவ்வளவு பெரிய உருவம். சூரியனை பார்த்தா சந்திரன் தெரியாது, அப்புறம் அடுத்த சந்திரன் வரும்போது சூரியன் தெரியாது, அந்த மாதிரி பெரிய உருவம். சோ சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். நெருப்பு வருது, அதுல எல்லாத்தையும் அழிக்கிறார். இந்த பிரபஞ்சம் எல்லாம் அழிஞ்சு போகுது, அதையும் பாக்குறார். முழுமுதற் கடவுளின் 6 வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. என்னெல்லாம் 6 எல்லாரும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் சாப்டர் அழகு, he is very beautiful, and then he is all wealth, all பலசாலி, அப்புறம் ரொம்ப ஃபேமஸ், அப்புறம் ரொம்ப நாலேஜ், அப்புறம் ரெனன்சியேஷன், துறவு, அந்த மாதிரி 6 இது உண்டு, வைபவங்கள் இருக்கு. அது எல்லாம் அதுக்கெல்லாம் அளவே இல்லை, அவ்வளவு இது இருக்கு. ஆனா இங்கு மட்டுமின்றி பல இடங்களில் சொன்ன விஷயங்களே மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனா என்னது? ஆனா சாஸ்திரங்களின்படி கிருஷ்ணனுடைய பெருமைகள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அது இலக்கிய பலவீனமாகாது. இலக்கியத்துல இன்னும் தப்பா எழுதியிருக்கா, அதனால திரும்பி திரும்பி கரெக்ட் பண்ணி எழுதுறான், அந்த மாதிரி கிடையாது. ஒரு மனிதன் குழம்பும் போது, ஆச்சரியப்படும் போதும், பரவசப்படும் போதும் ஒரே விஷயத்தை பலமுறை கூறுவது சகஜம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் எனவே இது தவறல்ல. அதனால மீண்டும் மீண்டும் ரொம்ப ரிப்பீட்டடா இருக்கும், அதனால எக்ஸ்பிளைன் பண்றது போனா அதிகமா இருக்காது. But he's just saying whatever he has seen. Yeah. அப்புறம் யாரு மாதாஜி? சத்யபாமா மாதாஜி இல்லையா? எஸ், படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ கிளியரா இருக்கு, படிங்க. ஓகே மாதாஜி. யாவா பிருத்தி பயோரி முடிக்கிறதா ஈஸியா இருக்கும். தியோ ஆ பிருத்திவியோ இதம் அந்தரம் ஹி வியாப்தம் திவ்யா ஏகனே திவ்யா ஏகனே திவ்யன தீன வரணும் இல்லையா? त्वया ஏகனே திஷா சர்வா திருஷ்டவா
அத்புதம் ரூபம் உக்ரம் தவ இதம் லோக த்ரியம் பர பரவ்ய பிரவ்யதிதம் பிரவ்யதிதம் மகா ஆத்மன் தியவ் வானிலிருந்து ஆப்ரித்தியோ பூமி வரை இதம் இதற்கு அந்தரம் இடையிலும் கி நிச்சயமாக வியாப்தம் வியாபித்துள்ள வயா தாங்கள் ஏகனே ஒருவரே திஷா திசைகளில் மேலும் சர்வா எல்லா திருஷ்டாவா காண்பதால் அற்புதம் அற்புதமான ரூபம் ரூபம் உக்ரம் பயங்கரமான தவ உமது இதம் இந்த லோகம் திரயம் மூன்று பிரவத்திதம் குழம்பியுள்ளது மகா ஆத்மன் மகாத்மாவே. மொழிபெயர்ப்பு. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. பொருளுரை. தியாவ் ஆ பிரித்யோ சர்வலோகத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் லோக திரயம் மூவுலகங்கள் ஆகிய சொற்கள் இப்பதத்தில் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் இறைவனுடைய இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் மட்டுமின்றி பிற லோகங்களில் வசிப்பவர்களும் பார்த்தனர் என்று தோன்றுகிறது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்த்தது ஒரு கனவல்ல. பகவானால் தெய்வீக பார்வையளிக்கப்பட்ட அனைவரும் போர்க்களத்தில் அவரது விஸ்வரூபத்தை கண்டனர். இப்ப அது வந்து பிரபுபாத அது நெகேட் பண்ணிட்டா பார்த்தா. அவர் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், யாரும் பார்க்கல அப்படின்னு. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்காரு, இருக்காங்க தோன்றது அப்படின்னு. அந்த மூலகம் நடுங்கிட்டுனா என்ன அர்த்தம், அவங்களும் பார்த்திருப்பாங்கன்னு தான் அர்த்தம் இல்லையா. எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுத்து இவரோட விஸ்வரூபம் எல்லாம் காட்டி அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, எல்லாம் பிச்சகச்சகான் எல்லாம் இருக்குமே. சோ அது பார்த்திருப்பாங்களா இருக்கும். ஏதாவது ரொம்ப மைன்யூட்டா எல்லாம் திங்க் பண்ண போச்சுன்னா ரொம்ப கான்ட்ராடிக்டா இருக்கும். இப்ப பிரபுபாதே அந்த மாதிரி இதா எழுதிட்டாரு இல்லையா. ஓகே, எனவே இதுல என்ன கொடுத்திருக்கா, நெக்ஸ்டும் படிக்கலாம்னா மதாஜி ரொம்ப சின்னதா இருந்து. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் அவர் ஒருத்தர் தான். ஆனா அந்த இடைப்பட்ட இந்த வானத்துக்கும் பூமிக்குள்ள இடைப்பட்டது எல்லா திசைகள்லயும் அவர் தான் வியாபித்திருக்கார். கீழே கால் இருக்குன்னா மேல உருவம் அவ்வளவு பெருசா இருக்கு. அந்த மாதிரி மகாத்மாவே இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு மூலகமும் குழம்பியுள்ளது. அப்ப இதுல பகவான் பிரபுபதா இருக்கார். தியாவா பிருத்திவ்யோகோ சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் லோக்கத்ரயம் மூன்று உலகங்கள் ஆகிய சொற்கள் இப்பதத்தில் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் இறைவனுடைய இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் மட்டுமின்றி பிற லோகங்களில் வசிப்பவர்களும் பார்த்தனர் என்று தோன்றுகிறது. அவங்க பார்த்தாங்களா இல்லையா தெரியாது. பட் இன்னொரு மூன்று லோகம் மத்தாஜி சொல்லுங்க மத்தாஜி. மூலகம் இதுதான் நம்ம பூமி ஒரு உலகம், மேல் உலகம் கீழ் உலகம். மேல் வந்து இது சொர்க்க உலகம், பூலோகம், நடுவுல இருக்கிற பூமி. மூலகங்கள் அதுதான். இது வந்து உலகமும் வந்து வியப்படைந்தது. அப்ப எனக்கு தோன்றது வந்து அவங்க வந்து ஆக்சுவலி பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா திவ்ய சக்ஷு அர்ஜுனனுக்கு தான் கொடுத்திருக்கு, அவர் தான் பார்த்துப்பாரு. பட் ஒரு அதிர்வு இருக்கும் இல்லையா, ஒரு பிரகாசம், இன்னும் நடக்கிறதே என்னமோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுமே. வந்து பார்த்து அவங்க எல்லாம் நடுங்கிட்டாங்க. பிற லோகங்களை வசிப்பவர்களும் பார்த்தனர் என்று தோன்றுகிறது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்த்தது ஒரு கனவல்ல. அவர் பார்த்திருக்கார். பகவானால் தெய்வீக பார்வை அளிக்கப்பட்ட அனைவரும் போர்க்களத்தில் அவரது விஸ்வரூபத்தை கண்டனர். இப்ப அதுவும் போட்டிருக்கார். பகவானால் தெய்வீக பார்வை அளிக்கப்பட்ட அனைவரும். பட் அவர் தான் வேற யாருக்கு கொடுக்கலையே, அர்ஜுனன் மாத்திரம் தானே கொடுத்தாரு. ஆனா என்னவோ அங்க நடக்கிறது, அவங்க என்னவோ பேசிக்கிறாங்க, இப்படி பாக்குறாங்க, ஒரே வெளிச்சமா இருக்கே. சடன்லி யூ see everything இப்படி வெளிச்சமா இருக்குன்னு அது கண்களுக்கு தெரியுமே, அதுதான் தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. சோ அவங்க வந்து ஆக்சுவல் விஸ்வரூபத்தை பார்த்திருக்காங்க டவுட். என்னெல்லாமோ கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டின் ஆன்சர்ல கிருஷ்ணர் ஏன் கருப்பு, அப்புறம் என்னெல்லாம் கேட்பாங்க, ஏன் அவர் மயில் பீரி வச்சிருக்க, இந்த மாதிரி அது சம்பந்தம் இல்லாத கொஸ்டின் தான் சில பேர் எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் ஆன்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபன்னியா இருக்கும். எனிவே அடுத்த சத்யபாமா படி, இதுலயே படிக்கிறதுலாம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அமிஹி த்வாம் சுரசங்கா விஷந்தி கேசித் பீதஹ பரஞ்சலயः கிருணந்தி ஸ்வஸ்தி இதி உக்தவா மகாருஷி சித்த சாங்கோ சுவந்தி துவாம் ஸ்தூபி புஷ்கலாபி.
அமி அனைவரும் நிச்சயமாக துவாம் உம்மில் சுரசங்கா தேவர்கள் விஷந்தி நுழைகின்றனர். கேசித் அவர்களில் சிலர் பீதகா பயத்தினால் பரஞ்சலயக ராஞ்சலயக கூப்பிய கரங்களுடன் கிருணந்தி பிரார்த்தனை செய்கின்றனர். ஸ்வஸ்தி அமைதி இது என்று உக்தவா கூறிக்கொண்டு மகாரிஷிகள் சித்த சங்கா சித்தர்கள் சுவந்தி மந்திரங்கள் துவாம் உமக்கு ஸ்தூபி பிரார்த்தனைகளுடன் புஷ்கலாபி வேத மந்திரங்கள். மொழிபெயர்ப்பு. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். பொருளுரை. விஸ்வரூபத்தின் பயங்கர தோற்றத்தையும் அதன் ஒளிரும் ஜோதியையும் கண்டு அச்சமுற்று எல்லா கிரகத்திலுள்ள தேவர்களும் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்தனர். ஹரே கிருஷ்ணா. சொன்னது இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் நடுங்கிட்டாங்கன்னு சொல்லியாச்சா? 3 உலகம் பார்த்தாச்சு. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். எல்லாம் பகவானுக்குள்ளதானே ஐக்கியம். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை வேற செய்கிறார்கள். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி போரும் இன்னும் இந்த உக்ர ரூபம் வேண்டாம் அமைதி கொள்ளுங்கள் அப்படின்னு என்று கதறிப்படி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். நல்லா நடுங்கிய போயிட்டாங்க. என்ன விண்ணா எடுத்தோம் பகவானுக்கு அப்படின்னு. விஸ்வரூபத்தின் பயங்கர தோற்றத்தையும் அதன் ஒளிரும் ஜோதியையும் கண்டு அச்சமுற்று எல்லா கிரகத்தில் உள்ள தேவர்களும் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்தனர். இந்த மாதாஜி இருக்காங்களா? உமா மாதாஜி இல்லைங்களா? ஓகே, ஐ வில் ரீட். நான் அவங்க படிச்சோம். ருத்ராதித்யாவசவோ ஏச்ச சாத்யா விஸ்வேஷ்வினோ மருதச்சோஷ்மபாश्च கந்தர்வயக்ஷாசுரசித்த சங்கா வீக்ஷந்தே த்வாம் விஸ்மிதாश्चैव சர்வே. ருத்ர சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசவக வசுக்கள், அவர்கள் அனைவரும், மேலும் சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், அஸ்வினி குமாரர்கள், மருத்துக்கள், மேலும் உஷ்மபாகா முன்னோர்கள், மேலும் கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள், சங்காகா கூட்டங்கள், வீக்ஷந்தே காண்கின்றனர், துவாம் உம்மை, விஸ்மிதாக வியப்புடன், மேலும் நிச்சயமாக சர்வே எல்லோரும். மொழிபெயர்ப்பு. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், காந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். எல்லாரும் பாக்குறாங்க. சிவபெருமானும் இருக்கார், எல்லாருமே அவர் இதான் பார்த்துட்டு இருக்கார். அர்த்தம் படிக்கிறேன். ரூபம் மஹத்தே பகுபக்திர நேத்ரம் மகாபாஹோ பகுபாஹுரூபதாம் பகூதரம் பகுதம் ஷாகராலம் திருஷ்ட்வா லோகாம் பிரவ்யதிதாஸ்ததாஹம். ரூபம் உருவம் மகத் மிகச்சிறந்த தே உமது பகு பற்பல வக்திரம் முகங்கள், நேத்திரம் கண்கள், மகாபாஹோ வலிமையான புயங்களை உடையவரே, பகு பல, பாகு கைகள், ஊரு தொடைகள், பாதம் கால்கள், பகு உதரம் பற்பல வயிறுகள், பகுதம் ஸ்ரா பற்பல பற்கள், கராலம் பயங்கரமான, திருஷ்டுவா கண்டு, லோகாக எல்லா உலகங்களும், பிரவ்யதிதாக குழம்பி இருக்கின்றன, ததா அது போல அகம் நானும் அப்படின்னா நானும் குழம்பி போயிருக்கேன். மொழிபெயர்ப்பது. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். சடல்ல என்ன எடுத்து பகவானுக்கு இதெல்லாம் காட்டி தராரே, நம்ம குழம்பியும் போயிருக்கா, பயந்துட்டான், எல்லாரும் பயந்துட்டான். அவர்களை போலவே நானும் குழம்பி உள்ளேன். எஸ், இப்ப படிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாப்டர். அதனால ஐஸ்வர்யா மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. नभस्रुशं दीप्तम् अनेकवर्णं व्याक्तानं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रवयति तान्तरात्मा त्रिदीं न विन्तामि क्षमं च विष्णो नभस्पृशं வானத்தை தொடும் தீப்தம் ஒளிகின்ற அநேக பல வர்ணம் நிறம் வியாக்த திறந்த அனனம் வாய்கள் தீப்த ஒளிகின்ற விஷால மிகவும் பரந்த
நேத்திரம் கண்கள் திருஷ்ட்வா கண்டு ஹி நிச்சயமாக துவாம் நீர் பிரவ்யதிதா குழம்பி அந்த உள்ள ஆத்மா திருதீம் திடமாக நான் இல்லை விந்தாமி உடையவனாய் சமம் மனிதன் சமநிலை ச மேலும் விஷ்ணவே எங்கும் நிறைந்த விஷ்ணவே வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள் திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்க கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. படிக்கலாம் நீங்க. படிக்கிறேன் மாதாஜி. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே வானத்தை எல்லாம் சொல்றவர் வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள் திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உண்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. அர்ஜுனம் பயந்து போயிடுச்சு. எஸ், இது நல்லா இருக்கும். படிங்க. இங்க இருக்கு. தம்ஷத்ர கராலானி ச தே முகானி. மாதாஜி படிங்க. தம்ஷத்ர கராலானி ச தே முகானி திருஷ்வைவ கலாலநல தன்னிபானி திஷோ ந ஜனேன லபேஷ சர்மா பிரசீத தேவேஷ ஜகன்னிவாச. தம்ஷ்ட்ர பற்கள் பற்கள் கராலானி பயங்கரமான ச மேலும் தே உமது முக்கானி முகங்கள் திருஷ்டுவா கண்டு ஏவ இவ்வாறு காலத்தின் இறுதியில் உலகினை அளிக்கும் நெருப்பு சன்னிபானி போல திசைகள் ந இல்லை ஜனே அறிவது ந இல்லை லபே அடைவது ச. மாதாஜி ஜானே படிச்சாங்க. ஜானே அறிவது ந இல்லை லபே அடைவது ச மேலும் ஷர்ம கருணை பிரசீத மகிழ்வீராக தேவே ஈஷ தேவர்களின் இறைவனே ஜெகன் நிவாச உலகங்களின் அடைக்கலமே. தேவர்களின் இறைவனே உலகங்களின் அடைக்கலமே என்னிடம் கருணை காட்டுங்கள். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்ட பின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பயங்கரமா நடுங்கியாச்சு. எஸ் கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 26 ஓகே மாதாஜி. அபிச்சா த்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ரா சர்வே சகசைவானி பாலசங்கை பீஷ்மோ துரோணோ சூதபுத்ரஸ் ததசௌ சகஸ்மாதியைர் அபியோத முக்கை வக்ராணி தே இத்வாராமானா விஷாந்தி தம்ஷ்ட்ரா கரலானி பயனாகானி கேசித் விலக்னா தஷாந்தேஷு சந்த்ரோஷ்யந்தே சூர்ணி தயிர் உத்தமாங்கை. அமி இவர்கள் அனைவரும் ச மேலும் துவாம் நீர் திருதராஷ்டிரனின் புத்ரா மைந்தர்கள் சர்வே எல்லாம் சக உடன் ஏவ நிச்சயமாக அவனி பால போர் புரியும் மன்னர்கள் சங்கை கூற்றம் பீஷ்ம தேவர் துரோணாச்சாரியர் சூதபுத்ரா கர்ணன் தத மேலும் அச்சௌ அந்த சக கூட்ட அஸ்மைதியை தமது அபி மேலும் யோத முக்கை போர் வீரர்களில் முக்கியமானவர்கள் வத்ராணி வாய்கள் தே உமது இத்பராமனா அவசரமாக விஷந்தி நுழைகின்றனர். தம்ஷ்ட்ரா பற்கள் கராலானி கொடிய பயானகாணி அச்சமூட்டுகின்ற கேசித் அவர்கள் சிலர் விலக்னா தாக்கப்பட்டு தக்ஷண அந்த்ரேஷு பற்கள் கிடையே
சந்துஷ்டே காணப்படுகின்றனர். சூர்ணீகை பொடியாக்கப்பட்டு உத்தம அங்கை தலைகள் தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புதல்வர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்கள் சிலர் உமது பற்களிடையே தாக்கப்படுவதையும் நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். எவற்றை காண்பதற்கு அர்ஜுன் மிகவும் ஆர்வமாக இருப்பானோ அந்த விஷயத்தை காட்டுவதாக முந்தைய ஸ்லோகம் ஒன்றில் இறைவன் வாக்களித்திருந்தார். இப்போது எதிர்த்தரப்பினர் தலைவர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் திருதராஷ்டிரன் எல்லா மகன்கள் அவரது வீரர்கள் மற்றும் தன் தரப்பு வீரர்கள் என அனைவரும் அழிக்கப்படுவதை அர்ஜுனன் காண்கின்றான். ஏறக்குறைய குருஷேத்திரத்தில் கூடியுள்ள அனைவரும் கொல்லப்பட்டு அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இது குறிக்கிறது. கர்ணனும் வெல்ல முடியாதமான பீஷ்மருடைய அழிக்கப்படுவர் என்று இங்கே குறிப்பிட்டுள்ளது. பீஷ்மரை போன்று எதிர்த்தரப்பு மாவீரர்கள் மட்டுமின்றி அர்ஜுனன் தரப்பை சேர்ந்த மாவீரர்கள் சிலர் அழிக்கப்படுவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தனது கூட்டத்தை சேர்ந்த யாரெல்லாம் இருக்காங்க, மன்னர்களும் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் எல்லாரும் எங்க போறாங்க? அவர் பாக்குறாரு, எல்லாம் ஒரு வாய் திறந்திருக்கு, எல்லாம் வாய்க்குள்ள போறார். அப்படின்னா நமது முக்கிய வீரர்களும் நம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அப்படின்னா அழிய போறாங்கன்னு அர்த்தம். வாய்க்குள்ள நுழையறாங்க, எல்லாம் போயிட்டு உள்ள அழிய போறாங்க. அவர்கள் எல்லாம் ரதம் எல்லாம் போயிட்டு இருக்கு அதுக்குள்ள. அவர்களில் சிலர் உமது பற்களிடையே நசுப்படுவதையும் நான் காண்கிறேன் அப்படின்னு. எவற்றை காண்பதற்கு அர்ஜுனன் மிகவும் ஆர்வமாக இருப்பானோ? ஏன்னா பலம் இறந்து போறாங்க, எப்படி அவங்களெல்லாம் என்னது அழிக்கணும்னு சொல்லிட்டு தானே இப்ப போர் புரிய வந்திருக்காங்க. அப்ப அதை பார்த்தா அவன் சந்தோஷப்படுவான் அப்படின்னு நினைச்சு பகவான் எல்லாம் காட்டி தரதா. ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் பாரு. இன்னைக்கு நீ இவங்க முன்னாடி நிக்கிறாங்க, ஆனா ஃபியூச்சர்ல என்ன ஆகும், இவங்க எல்லாம் இறந்து போக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. எவற்றை காண்பதற்கு அர்ஜுனன் மிகவும் ஆர்வமாக இருப்பானோ அந்த விஷயங்களை காட்டுவதாக முந்தைய பதம் ஒன்றில் இறைவன் வாக்களித்திருந்தார். இப்போது எதிர்த்தரப்பின் தலைவர்கள் யாரெல்லாம் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் திருதராஷ்டிரரின் எல்லா மகன்கள், அவர்களது வீரர்கள் மற்றும் தனது தரப்பு வீரர்கள், அவா மாத்திரம் இல்ல தனது தரப்பு வீரர்கள் என அனைவரும் அழிக்கப்படுவதை அர்ஜுனன் காண்கிறான். ஏறக்குறைய குருக்ஷேத்திரத்தில் கூடியுள்ள அனைவரும் கொல்லப்பட்டு அர்ஜுனன் வெற்றி வாகை சூழ்வான் என்பதை அது குறிக்கிறது. கர்ணனும் வெல்ல முடியாதவரான பீஷ்மரும் கூட அழிக்கப்படுவார் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. பீஷ்மரை போன்ற எதிர்த்தரப்பு மாவீரர்கள் மட்டுமின்றி அர்ஜுனனின் தரப்பை சேர்ந்த மாவீரர்கள் அவர்களும் சிலரில் அழிக்கப்படுவார்கள். எல்லாம் ஃபியூச்சர்ல இருக்கிறதும் எல்லாம் பாருன்னு அதுவும் காட்டி கொடுப்பாரு. இதெல்லாமே அழியதான் போற. அப்ப நீ பெருசா நான் வில்ல அம்பு எய்தினேன் அதனால அவங்க இறந்துடுவாங்கன்னு நினைக்காதே. அவங்க ஃபேட் இஸ் ஆல்ரெடி டிட்டர்மின். அவங்க எல்லாம் இறந்துதான் போறாங்க. எஸ், ஜானி மாதா படிங்க. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. यथा नदीनां बहवोऽम्बुवेगा समुद्रमेवापि मुखा द्रवन्ति तथा दवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्यपि विज्वलन्ति. यथा போல நதினாம் நதிகளின் பகவ பல்வேறு அம்புவேகா நீரின் அலைகள் சமுத்திரம் கடல் ஏவ நிச்சயமாக அபிமுகா நோக்கி ரவந்தி பாய்கின்றன. ததா அதுபோல தவ உமது அமி இவர்கள் எல்லாம் நரலோக வீரா மனித சமூகத்தின் மன்னர்கள் விஷந்தி நுழைகின்றனர். வக்திராணி வாய்கள் விஜ்வலந்தி எரிகின்ற. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்களுக்குள் நுழைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் நதிகள்ல எப்படி இந்த ட்ரிபியூட்டரிஸ் சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இப்போ பிரவாகம் பிடிச்சுன்னா எங்க போகும், எல்லாம் ஓஷன்ல கலக்கிறா போல நதிகளில் பல்வேறு அலைகள்னா இந்த இதுதான் இப்படி ஓடிச்சுன்னா என்ன கால்வாயா என்ன சொல்லுவாங்க, அப்படி போய் எங்க போகும், மெயின் கடல்ல தான் போய் சேரும். அதுபோல எல்லா அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். எஸ், இதுவும் படிச்சிருக்கோம் சின்னதா. हरे कृष्ण माताजी. यथा प्रदीप्तं ज्वलनं पतंगा विशन्ति नाशाय स्मृद्धवेगा तथैव नाशाय विशन्ति लोगात् तवापि वक्त्राणि समृद्धवेगा. यथा போல பிரதீப்தம் எரியும், ஜுவலனம் நெருப்பு, பதங்கா விட்டில் பூச்சி, விஷந்தி நுழைகின்றன, நாசாய அறிவிற்காக, ஸ்மிருத முழு
வேகா வேகம் ததா ஏவ அதுபோலவே நாசாய அழிவிற்காக விஷந்தி நுழைகின்றன லோகா எல்லா மக்களும் தவ உமது அப்பி மேலும் வக்திராணி வாய்கள் சம்ருத்த வேகா முழு வேகத்துடன் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டுப்பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து நான் இதுல சோஷன்ல கலக்கிற போல கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி அப்புறம் இந்த விட்டில் பூச்சியும் தான் தன்னுடைய என்னது டெத்தை வந்து தானே வாங்கிக்க வருது. ஆனா அதுக்கு தெரியாது அது வந்து நல்லா பிரைட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அது பிடிக்க போறது. ஆனா அது அவ்வளவு சூடா இருக்கிற நெருப்புல புசுங்கி போயிடும். சோ கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் நமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். எல்லாம் பாக்குறப்பா. எஸ், அடுத்தது யார் மாதாஜி? கமலாவணி மாதாஜி இருக்கலா? மாதாஜி இதுல படிக்கிறடா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. லேலிஹ்யசே ரசமான சமந்தா லோகான் லோகான் சமக்ரான் வதனை சௌலக்பி தோஜபி அபூரிய ஜகத் சமக்ரம் பாஷ தவ உக்ரா பரபந்தி விஷ்ணு. மீனிங் படிச்சுக்கலாம். லேஹ்யசே நக்கிக் கொண்டு கரசமான விழுங்கிக் கொண்டு சமந்தா எல்லா திசைகளிலுமிருந்து லோகான் மக்கள் சமக்ரான் அனைவரும் வதனை வாய்க்களால் ஜவலத்பி எரிகின்ற தோஜாபி தேஜசினால் ஆபூரிய நிரம்பியுள்ள ஜகத் அகிலம் சமக்கரம் எல்லாம் பாஷ கதிர்கள் தவ உமது உக்ரா பயங்கரமான பரத பந்தி தகிக்கின்ற விஷ்ணு எங்கும் நிறைந்த இறைவனே. விஷ்ணுவை கொழுந்து விட்டெறியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கி விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கின்றேன். உனது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்துக் கொண்டு உக்கிரகமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். என்ன பாக்குறேன், என்ன சொல்றேன்? விஷ்ணுவே என்னது கொழுந்து விட்டேர்ந்து உமது வாய்களில் எல்லாம் நெருப்பு பிழம்பு இப்படி வருது. அதுல எல்லாம் உள்ள போய் சாகுறாங்க. கொழுந்து விட்டேறியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். எல்லாத்தையும் வீட்டுல பட் இந்த வேர்டு ஏன் வரல? இதுல வந்து நக்கிக் கொண்டும் இதெல்லாம் போட்டிருக்கேன், அது ஏன் வரல தெரியல. லேலிஹ்யசே நக்கிக் கொண்டு விழுங்கிக் கொண்டு அந்த மாதிரி போடல, மீனிங்ல போடல. எனவே அவர் ஏதோ பரப்பிட்ட ஒண்ணு இதுல ஓகே தாங்கள் விழுங்கி கொண்டுள்ளதே மீன்ஸ் நக்கரா போல கடிச்சு சாப்பிடறா போல அவர் சாப்பிட்டு இருக்காரு. பகவான் எல்லாரையும் நசுக்கிறார். நான் காண்கிறேன் உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீட்டுள்ளீர். எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு வெயிட் பண்ணியிருக்கார். எஸ், இதுவும் படிச்சிருக்கோம். இது படிக்கிறடா ஆக்கியாகி. சரி மாதாஜி. ஆக்கியாகி தயவு செய்து விளக்குங்கள். மே எனக்கு யார் பகவான் நீங்கள் உக்கிரமான ரூபம். நமஸ்து வணக்கங்கள். தே உமக்கு தேவர்களில் சிறந்தவரே. பிரசீத கருணை காட்டுங்கள். விஜ்ஞாதும் அறிவதற்கு இச்சாமி நான் விரும்புகிறேன். பகவந்தம் உம்மை ஆத்தியம் ஆரம்பம் நான் இல்லை. நிச்சயமாக பிரஜானாமி அறியலாமா தவ உமது பிரவிற்த்தி நோக்கம். ஸ்லோகம் படிங்கோன்னே நீங்க மீனிங்கே படிச்சுட்டு அந்த ஸ்லோகம் படிச்சோம் மாட்டி. படிக்கிறோம் மாதாஜி. ஆக மேல தலைப்பு தேவை. ஆக்கியாகி மே கோ பகவான் ரபோ நமோஸ்து தே தேவவர பிரசீத. விஜ்ஞாது மிச்சாமி பவன் மாத்தியம் நஹி பிரஜானாமி தவ பிரவிற்த்தம். மொழிபெயர்ப்பு. தேவர்களின் இறைவனே, உக்கிரகமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும்.
உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எல்லாம் பார்க்கணும்னு ஆர்வப்பட்டது அவர்தான். இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நீங்க யாரு, நிஜமா சொல்லுங்க, நீங்க யாரு? இவ்வளவு எல்லாம் பெரிய உருவத்தை எல்லாம் எடுத்து நோக்கீங்களே, என்ன நீங்க தான் ஆதிபுருஷர், உங்களுக்கு நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. இந்த ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच कालोस्मि लोक क्षयकृत् प्रवृत्तो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्तः हृदेऽपि द्वां न भविष्यन्ति सर्वे ये वस्तिताः प्रत्यनीकेषु योधाः। ஸ்ரீ பகவான் உவாச்ச, முழுமுதற் கடவுள் கூறினார், காலக காலம், அஸ்மி நான், லோக உலகங்களை, ஷயகிருத் அழிப்பவன், பிரவருத்த மிக பெரியவன், லோகான் மக்கள் அனைவரையும், சமாஹர்தும் அழிப்பதில், இக இவ்வுலகில் உள்ள, பிரவருத்தக ஈடுபட்டுள்ளேன், ருதே தவிர, அபி கூட, துவாம் உங்களை, ந இல்லை, பவிஷ்யந்தி இருக்க போவது, சர்வே எல்லா, ஏ யாரெல்லாம், அவஸ்திதாக இருப்பவர்கள், பிரதி அணிகேஷு எதிர் தரப்பில், யோதாக வீரர்கள். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பதில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். பொருளுரை. தன்னுடைய நண்பர் என்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்றும் கிருஷ்ணரை அர்ஜுனன் அறிந்திருந்தான். இருப்பினும் அவரால் தோற்றுவிக்கப்பட்ட பற்பல உருவங்களை பார்த்து அவன் புலம்பியுள்ளான். எனவே இத்தகு அழிவு சக்தியின் உண்மையான நோக்கம் என்ன என்று அவன் வினவுகிறான். வேதங்களில் எழுதப்பட்டுள்ளபடி பிராமணர்கள் உட்பட அனைவரையும் அழிக்கக்கூடிய பரம உண்மை கட 2 உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளபடி 1.2.25 யஸ்ய பிரஹ்ம சத்ரம் ச உபே பவத ஓதனக மிருத்யுர் யசோபசேனம் க இத்தா வேத யத்ர சக. பிராமணர்கள், சத்திரியர்கள் மற்றும் அனைவருமே காலப்போக்கில் பரமனால் உணவை போன்று விழுங்கப்படுகின்றனர். பரம புருஷரின் அந்த உருவம் எல்லாவற்றையும் அழிக்கும் பேருருவம். எல்லாவற்றையும் அழிக்கும் அந்த கால ரூபத்தில் கிருஷ்ணர் தன்னை இங்கு வெளிப்படுத்துகிறார். பாண்டவர்கள் சிலரை தவிர போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவர். அர்ஜுனன் போர் புரிவதில் நாட்டமின்றி இருந்தான். போர் புரியாமல் இருப்பது சிறந்தது என்றும் அதனை தவிர்த்து விட்டால் விரக்திக்கு இடமிருக்காது என்றும் அவன் எண்ணினான். அவனது எண்ணத்திற்கு பதில் கூறும் விதத்தில், நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழியப் போகிறார்கள், இதுவே எனது திட்டம் என்று பகவான் கூறுகிறார். போரிடுவதை அர்ஜுனன் நிறுத்தினால் அவர்கள் வேறு விதத்தில் மரணமடைய போகிறார்கள். எனவே அவன் போரிடாவிட்டாலும் மரணத்தை தடுக்க முடியாது. உண்மை என்னவெனில் அவர்கள் அனைவரும் ஏற்கனவே இறந்து விட்டனர். காலம் என்பது அழிவாகும். பரமபுருஷரின் இச்சைப்படி எல்லா படைப்புகளும் காலப்போக்கில் அழிக்கப்படுகின்றன. இதுவே இயற்கையின் சட்டம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல, இவரே எல்லாரையும் கொன்னுட்டு இது பண்றாருல்ல, அப்படிதானே? எல்லாமே அவர் தானே, அவர் நடத்தும் நாடகம் தான் இதெல்லாம். இவருக்கு தெரியாத அளவுக்கு போதிச்சுட்டு இருக்காரு. அவரே எல்லாத்தையும் இது பண்ணிட்டாரு. சூத்திரதாரி அவர் தானே. நம்மள எல்லாமே. ஓகே, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றார்? காலம் நான், காலத்தால என்னெல்லாம் அழிக்கப்படுமோ அதெல்லாம் அழிக்கப்பட்டு விடும். உங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பில் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றார். அந்த ஸ்லோகத்தால் தான் இருக்கு. தன்னுடைய நண்பர் என்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்றும் கிருஷ்ணரை அர்ஜுனன் அறிந்திருந்தார். இருப்பினும் அவரால் தோற்றுவிக்கப்பட்ட பற்பல உருவங்களை பார்த்து அவன் குழும்பியுள்ளான். எனவே எல்லாம் தெரியும், பகவான் தான் தெரியும், எல்லாம் கரெக்ட் தான். இருந்தாலும் அவருடைய தோற்றம் பார்த்து, மாதாஜி நான் மியூட் பண்றேன்னா நீங்க அப்புறமா அன்மியூட் பண்ணிக்குவோம், அப்படியே இருக்கட்டும். பற்பல உருவங்களை பார்த்து வந்து குழம்பி போயிட்டான், அவ்வளவுதான். எனவே இத்தகைய அழிவு சக்தியின் உண்மையான நோக்கம் என்ன என்று அவன் கேட்கிறான். ஏன் எல்லாரும் அழிய போறாங்களா? அதெல்லாம் பார்த்து அவனுக்கு பயந்துக்கலாம். வேதங்களில் எழுதப்பட்டுள்ளபடி பிராமணர்கள் உட்பட அனைவரையும் அழிக்கக்கூடிய பரம உண்மை கட்டோபநிஷத்துல இது கொடுத்திருக்கு. எனது பிராமணர்கள், சத்திரியர்கள் மற்றும் அனைவருமே காலப்போக்கில் பரமனால் உணவை போன்று விழுங்கப்படுகின்றனர். எல்லாருமே அழிக்கப்படுவார்கள். ஆனா என்ன, பக்தர்களை தவிர பாக்கி எல்லாரும் அழிக்கப்படும். பரமபுருஷரின் அந்த உருவம் எல்லாவற்றையும் அழிக்கும் பேருருவம்
எல்லாவற்றையும் அழிக்கும் அந்த கால ரூபத்தில் கிருஷ்ணர் தன்னை இங்கு வெளிப்படுத்துகிறார். பாண்டவர்கள் சிலரை தவிர போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவார். அர்ஜுனன் போர் புரிவதில் நாட்டமின்றி இருந்தான். முதல்ல அப்படித்தானே, அவனுக்கு நாட்டம் இல்லை, இப்போ இருக்கலை. அப்புறம் பகவான் சொல்லி சொல்லி கொஞ்சம் வருது. போர் புரியாமல் இருப்பது சிறந்தது என்றும் அதனை தவிர்த்து விட்டால் விரக்திக்கு இடம் இருக்காது என்றும் அவன் எண்ணினான். அவனது எண்ணத்திற்கு பதில் கூறும் விதத்தில், நீ போர்லனாலும் இதுதான் நடக்க போறது. யூஆர் ஜஸ்ட் என்னது நிமித்த மாத்திரம், நீ ஒரு ஆயுதம் தான். என் கையில ஒரு ஆயுதம் மாதிரி நீ இதை யூஸ் பண்ண, அவ்வளவுதான். பாக்கி உள்ளதுல நான் ஆல்ரெடி பிளான் பண்ணியாச்சு, நடக்கதான் போறோம். நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழியப் போகிறார்கள். இதுவே எனது திட்டம், அவரோட திட்டம் தான் என்று பகவான் கூறுகிறார். ஏன்னா அவ்வளவு அநியாயம் மற்றும் எல்லாம் என்ன அவங்களுக்கு என்ன இருக்கிறதுக்கா இது இல்லையே. அண்ட் உடலை ஒரு வாட்டி நம்ம பிறந்திருக்கோம்னா இறக்கதான் போறோம். அப்புறம் அந்த இதுல அழியதான் போறாங்க, எல்லாருமே அழிய போறாங்க என்று பகவான் கூறுகிறார். போரிடுவதை அர்ஜுனன் நிறுத்தினால் அவர்கள் வேறு விதத்தில் மரணம் அடைய போகிறார்கள். அர்ஜுனன் வேண்டாம்னு சொன்னா, உன்னி சரி உங்க கையால் இல்லையா, வேறு யாரு கொண்டாவது நான் அவங்களை இறக்கதான் வைக்க போறேன் அப்படின்னு. எனவே அவனை போரிடாவிட்டாலும் மரணத்தை தடுக்க முடியாது. உண்மை என்னவெனில் அவர்கள் அனைவரும் ஏற்கனவே இறந்து விட்டனர். ஏன்னா காலம் வரும்போது அவங்க ஆல்ரெடி போவாங்க. டேட் ஆஃப் டெத் எல்லாம் எல்லாரோட எழுதியாச்சு, நம்மளோட எல்லாம் கணிச்சாச்சு. பகவான் என்னைக்கு லாஸ்ட் மூச்சு, அன்னைக்கு ஸ்டாப் அப்படின்னா அன்னைக்குதான் ஸ்டாப். நமக்கு தெரியாது, நம்ம பெருசா எல்லாம் நம்ம தான் எல்லாம் ஆண்டுன்னு இருக்கோம் சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு பெருமையும் புகழோட இருக்கும். என்னைக்கு நம்மளோட கதை முடியும் தெரியாது. ஆனா பகவான் இவர் என்ன சொல்றார், எல்லாமே டிசைடட். அதனால நீ ஒரு கருவியா மாத்திரம் தான் நான் உன்னை யூஸ் பண்றேன், நீ போர் புரி அப்படின்னு. காலம் என்பது அழிவாகும். பரமபுருஷனின் நிச்சயப்படி எல்லா படைப்புகளும் காலப்போக்கில் அழிக்கப்படுகின்றன. இதுவே இயற்கையின் சட்டம். எஸ் மாதாஜி, இப்ப ராஜேஸ்வரி மாதா படிங்க. நான் படிக்கிறேன். தஸ்மாத்வ முத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா ஸ்ருங்கு இங்ஷ்வ ராஜ்யம் சம்ருத்ததம். அவ்வளவுதான், மேல போகாது. தஸ்மாத் எனவே, துவம் நீ, உத்திஷ்ட மயைவதே நிகதாக பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவஸ் சவ்யசாசின். தஸ்மாத் எனவே, துவம் நீ, உத்திஷ்ட எழு, யஷ புகழ், லபஸ்வ இலாபமடை, ஜித்வா வென்று, சத்ருன் எதிரிகளை, இம்ஷ்வா கைடாது என்னாச்சு மாதாஜி? கைடாயிடுச்சு, வேற ஒண்ணு வந்துருச்சு. அனுபவி வரேன் வந்துருச்ச. லாபமடை, ஜித்வா வென்று சத்ருன் எதிரிகளை, பூங்ஷ்வ அனுபவி, ராஜ்யத்தை சம்ருத்தம் வளமான, மயா என்னால், ஏவ நிச்சயமாக, ஏதே இவர்களெல்லாம் நிகதா கொல்லப்பட்டு விட்டனர், பூர்வம் ஏவ ஏற்பாட்டின்படி, நிமித்த மாத்திரம் காரணமாக மட்டும், பவ ஆவாயாக சவ்யசாசியே. எனவே எழுந்து போரிட தயாராக உண்டு. எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. பொருளுரை. சவ்யசாசின் என்னும் சொல் போர்க்களத்தில் மிகவும் திறமையான அம்பு எய்தக்கூடியவர்களை குறிக்கின்றது. எனவே தனது எதிரிகளை கொல்வதற்கான அம்புகளை செலுத்துவதில் நிபுணனாக திகழும் அர்ஜுனன் இப்பெயரினால் அழைக்கப்படுகின்றான். நிமித்த மாத்திரம் கருவியாக ஆவாயாக என்னும் சொல் மிக முக்கியமானது. முழு உலகமும் முழுமுதற் கடவுளின் திட்டப்படி இயங்கி வருகின்றது. போதிய அறிவில்லாத முட்டாள் மக்கள் மட்டுமே இயற்கை திட்டமின்றி இயங்குவதாகவும் உலகில் உள்ள அனைத்தும் தானாக தோன்றியதாகவும் எண்ணுகின்றனர். பெயரளவு விஞ்ஞானிகள் பலர் படைப்பினை பற்றி கருத்து கூறும் போது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருக்கலாம் என்றெல்லாம் கூறுகின்றனர். ஆனால் இருந்திருக்கலாம் என்ற கேள்விக்கே இடமில்லை. இந்த ஜட உலகில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. அந்த திட்டம் என்ன? கட்டுண்ட ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வதற்கான எங்க இருக்குன்னு தெரியலையா, ஒரு வாய்ப்பை செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் அவர்கள் இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகின்றனர். அத்தகைய அதிகார மனப்பான்மை இருக்கும் வரை அவர்கள் கட்டுண்ட வாழ்விலேயே செயல்படுவர். ஆனால் பரமபுருஷனின் திட்டத்தை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வை வளர்ப்பவன் மிகவும் புத்திசாலியானவன். பிரபஞ்ச தோட்டத்தில் படைப்பும் அழிவும் இறைவனின் பரமானையின் கீழ் செயல்படுகிறது. இவ்வாறாக குருஷேத்திர போரும் இறைவனின் திட்டப்படியே நடக்கின்றது. அர்ஜுனன் போரிட மறுத்தான். ஆனால் பரமபுருஷன் விருப்பத்தின் அடிப்படையில் அவன் போரிட வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறான். அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒருவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் தனது வாழ்வை பகவானின் திவ்யமான தொண்டிற்காக அர்ப்பணித்தால் அவன் பக்குவமானவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா.
என்ன தெரியறது இதுல இருந்து? நம்ம எல்லாம் பிளானே பண்ண வேண்டாம். எது பகவானுக்கு நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடத்தப்படும். அதுக்கு நம்ம பிரயத்தனம் பண்ணாம இருக்கக்கூடாது, பிரயத்தனம் பண்ணணும். ஆனா அவர் நமக்கு எது நல்லதோ அது கண்டிப்பா பண்ணுவார். ஆனா நம்ம போட்ட பிளான் மே நாட் பி ஒர்க்கிங். நம்ம பெரிய பிளான் போடுவோம், அது நமக்கு சாதகமா இருக்காத இருக்கும், நமக்கு தெரியாது ஃபியூச்சர். அதனால பகவான் விட்டுருணும், அவர் பார்த்துப்பாரு, நமக்கு எது நல்லதோ அதுதான் பண்ணுவார். நம்ம ஒன்லி பக்தி காட்டினா போதும், அது பண்ணா போதும். எனவே எழுந்து போரிட தயாராக உத்திஷ்டா கவுந்தை, அதான் போட்டிருக்கேன். உத்திஷ்டா கவுந்தை வந்துட்டே இருக்கும், அது எப்பவும் இங்க போட்டு உத்திஷ்டா. இங்க கவுந்தைய வரல, ஆனா தஸ்மா உத்திஷ்டா. அதனால நீ எழுந்திரு, போரிட தயாராக. உனது எதிரிகளை வென்று புகழுடன் பலமாக அரசனை அனுபவிப்பாயாக. தெரியும் ஏன்னா நீ எப்படி ஜெயிக்க போற, அந்த இதுலயே என்ன தெரியாது, அந்த ஸ்லோகத்திலேயே இவன் இறக்க போறது கிடையாது. முதல்ல என்ன சொன்னார், உனக்கு 2 இதுலயும் இது இருக்கு, சான்ஸ் இருக்கு. என்னது, நீ இறந்தால் ஒரு இது கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும். நீ இறக்கவில்லைன்னா என்னது, ராஜ்யம் கிடைக்கும். எப்படி நீ ஜெயிக்கத்தானே போற. இறந்தா சொர்க்கம்னா, சொர்க்கம் இந்த ஈஸி இல்லையா, ஏன்னா அந்த போர்க்களத்துல அந்த இது மோட்சதா ஏகாதசி அந்த இடத்துல தர்மக்ஷேத்திரம், அதுல யாரு இறந்தாலும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. சோ எப்படி இருந்தாலும் உனக்கு வின் வின் சிச்சுவேஷன் தான். அதனால உனக்கு ஒன்னும் there is no loss. அப்படி இதெல்லாம் செகண்ட் சாப்டர்ல இருந்து. அப்ப என்ன சொல்றாரு, ஆனா இதுல என்ன சொல்றாரு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் பலமாக அரசனை அனுபவிப்பாயாக. அதுல இருந்து என்ன தெரியாது, அதுலயே சொல்லியாச்சு, அந்த நீ இறக்க போறது இல்ல, வேற எல்லாரும் இறப்பாங்க, நீ ஆளுதான் போற, உன்னோட கிங்டம் உனக்கு கிடைத்திடும். எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே ஆனா அவளுக்கு தெரியாது, அடுத்த மோமெண்ட் they are going to die ன்னு அவளுக்கு தெரியாது. ஆனா it is already been destined. எனவே சவ்யசாட்சி இது உங்களுக்கு எக்ஸாம்ல வரும்னா, சவ்யசாட்சி என்னது, பெரிய வில்லாளி. யாரு நல்ல ஆர்ச்சரி பண்றாங்களோ அவங்களுக்கு சவ்யசாட்சின்னு பேர். எனவே சவ்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. நீதான் பண்றேன்னா கர்வம்லாம் வச்சுக்காதே, நான் உன்னை யூஸ் பண்றேன், நீ ஒரு அம்பு விட, அவ்வளவுதான், நீ இறக்க வைக்க போற, அவ்வளவுதான். ஓகே, சவ்யசாட்சின் என்னும் சொல் போர்க்களத்தில் மிகவும் திறமையாக அம்பு எய்த கூடியவனை குறிக்கின்றது. எனவே தனது எதிரிகளை கொள்வதற்கான அம்புகளை செலுத்துவதில் நிபுணனாக திகழும் அர்ஜுனன் இப்பெயர்னால் அழைக்கப்படுகின்றான். நிமித்த மாத்திரம் அப்படின்னா ஒரு கருவியாக செயல்படுவாயாக எனும் சொல்லும் மிக முக்கியமானது. முழு உலகம் யாரோ ஒருத்தர் வேணுமே, நீ பண்ணலன்னா வேற யாரையோ வச்சு நான் பண்ண வச்சிருவேன். பகவானுடைய திட்டம் ஸ்ட்ராங். நிறைய அவங்க இதெல்லாம் பண்ணிருக்காங்க. அது துரோணரா இருக்கட்டும், துரோணாச்சாரியரா இருக்கட்டும், பீஷ்மரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி அவங்க எல்லாம் தப்பு பண்ணிருக்காங்க. சோ அவங்களுக்கு எல்லாம் இதுதான் பெஸ்ட் டைம், எல்லாரும் சேர்ந்து இறக்க போறாங்க என்னும் ஓகே கருவியாக செயல்படு என்று கருவியாக ஆவாயாக என்னும் சொல்லும் மிக முக்கியமானது. முழு உலகமும் முழுமுதற் கடவுளின் திட்டப்படி இயங்கி வருகிறது. போதிய அறிவில்லாத முட்டாள் என்ன பண்றாரு, அவளுக்கு இது தெரியாது. அவன் என்ன நினைக்கிறான், நம்ம இப்படி பண்ணா அது நடக்கும், அப்படி பண்ணா இது நடக்கும் நினைக்கிறாள். அப்படி இல்ல, பகவான் ஆல்ரெடி இது பண்ணியாச்சு, டிசைட் பண்ணியாச்சு என்ன நடக்கணும், அதுதான் நடக்கும். போதிய அறிவில்லாத முட்டாள் மக்கள் மட்டுமே இயற்கை திட்டமின்றி இயங்குவதாகவும் உலகில் உள்ள அனைத்தும் தானாக தோன்றியதாகவும் எண்ணுகின்றனர். பேரளவு விஞ்ஞானிகள் என்ன சொல்றார், பலர் படைப்பினை பற்றி கருத்து கூறும்போது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், பெரிய சஜஷனை கொடுத்திருப்பா என்றெல்லாம் கூறுகின்றனர். ஆனால் இருந்திருக்கலாம் என்ற கேள்விக்கு இடமில்லை. ஏன்னா பகவானுக்கு இப்படி வேணுமோ அப்படிதான் அவர் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அதுல நம்ம யாரு பகவானுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு, ஜஸ்ட் அக்செப்ட், அவ்வளவுதான். நம்ம வேலை என்னது, அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த திட்டம் என்ன, ஓகே, இந்த ஜட உலகில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. அந்த திட்டம் என்ன, பெற்றுண்ட ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வதற்கான ஒரே ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம். இந்த பிரபஞ்சத்திலேருந்து வேற இதுக்கு போனோம்னாக்கா நம்ம என்னது உயிர் வாழி என்னது மனித உருவம் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஜஸ்ட் அது என்னது இந்த பிரபஞ்சத்திலேருந்து வெளியேறதுக்கு. அதனால இது எல்லாம் பிரபஞ்சம் எல்லாம் உருவாக்கி இருக்கு. பிகாஸ் யூ ஹேவ் டு கோ ஃப்ரம் திஸ் பிளேஸ் டு தி அதர் பிளேன். அதனால அவர்கள் இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்து வருகின்றனர். அத்தகைய அதிகார மனப்பான்மை இருக்கும் வரை அவர்கள் கட்டுண்ட வாழ்விலேயே செயல்படுவார். அவங்க இங்கேயே எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண எல்லாம் பாக்குறாங்க, அவங்களால முடியாது. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை இருக்கிறவங்க இங்கேயே திரும்பி பிறந்து அது மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் பரமபுருஷனின் திட்டத்தை புரிந்து கொண்ட பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க பகவான் திட்டத்தை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வை வளர்ப்பவன் மிகவும் புத்திசாலி ஆவான். பிரபஞ்ச தோற்றத்தின் படைப்பும் அழிவும் இறைவனின் பரம ஆணையின் கீழ் செயல்படுகிறது என்று அவன் நம்புறான். இவ்வாறாக குருக்ஷேத்திர போரும் இறைவனின் திட்டப்படியே நடக்கின்றது. அர்ஜுனன் போரிட மறுத்தான். இன்ட்ரெஸ்ட் இல்லையே. ஆனால் பரமபுருஷன் விருப்பத்தின் அடிப்படையில் அவன் போரிட வேண்டும். பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன். நம்மளோட லைஃப்ல என்ன பண்ண, எது பண்ணாலும் உங்களை நினைத்து பண்றேன்.
ஜபா பண்றதால இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் எனக்கு வேண்டி என்னுடைய எதுக்கு வேண்டி அப்படி இல்லை, பகவானுக்கு வேண்டி செய்யறேன். I want to keep my பகவானை ஹாப்பியா வச்சுக்கிறது நான் பண்றேன், அந்த எண்ணத்துல நான் பண்ணுவேன். ஓகே, அடிப்படையில் அவன் போரிட வேண்டும் என்று வலியுறுத்த என்ன ஆனால் பரமபுருஷனின் விருப்பத்தின் அடிப்படையில் அவன் போரிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறான். அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒருவன் பூர்ண கிருஷ்ண உணர்வுடன் தனது வாழ்வை பகவானின் திவ்யமான தொண்டிற்காக அர்ப்பணித்தால் அவன் பக்குவமானவன் ஆவான். இல்ல நம்ம பிளான் பிரகாரம் பண்ணோம்னா எவ்வளவு ஒரு மொமெண்ட் டென்ஷன் தான் இருக்கும். நான் பண்ணினது சரியா, நான் இந்த மாதிரி பண்ணேனே, எனக்கு அதுக்கு என்ன கிடைக்கும், நான் பண்ணினது போராதா, இன்னும் சரியா பண்ணிருக்கலாமா, இந்த மாதிரி பல ஆயிரம் இது ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை விட என்னது, நான் பண்றேன் பகவானுக்கு வேண்டி, அதோட அவுட்கம் என்னது அவர் பார்த்து கொடுத்துப்பார். அப்ப நான் இன்னும் பண்ணிட்டே இருக்கேன், பகவானை நம்பி நான் பகவானுக்கு சேவை பண்ணிருக்கேன். அப்ப என்னோட லைஃப்ல என்ன கஷ்டம் வராம இருக்கிறது அவர் பார்த்துப்பார். அப்படி ஏதாவது கஷ்டம் வந்தா அதுவும் நான் ஒரு பாடம் படிக்கிறதுக்கு தான். பெரிய கஷ்டம் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்தாலும் என்ன நினைக்கிறோம், இதை விட பெரிய கஷ்டம் வந்திருக்கணும், ஆனா அது வராம ஏதோ சின்ன கஷ்டத்தோட பகவான் போட்டி விட்டார். இதெல்லாம் பக்தி இருந்தாதான் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை. பக்தினா என்னது, நம்பிக்கை. பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் எல்லாம் நமக்கு. எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? சாந்தி மாதாஜி. சாந்தி மாதாஜி தானே? அம்மா ராஜேஸ்வரி மாதாஜிக்கு பதிலா அம்மா படிச்சாங்க மாதாஜி. இப்ப அம்மா படிக்கலையே, ராஜேஸ்வரி மாதாஜி தானே படிச்சா. அப்போ ஆமாங்க மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி வராதனால அம்மா ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சாங்க. இப்போ படிக்க. எஸ் எஸ், சாஸ்வதா. ஓகே. द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथा यान् अभियोतवीरान् मया हतांस्त्वं जहीमाभ्यतिष्ठा युध्यस्व जेतासीरणे सपत्नान्. द्रोणं च द्रोणरुं, भीष्मं च भीष्मरुं, जयद्रथं च ஜெயத்ரதனும், கர்ணம் கர்ணன், ததா மேலும் அந்யான் பிறர், அபி நிச்சயமாக, யோத வீரம் பெரும் போர் வீரர்கள், மயா என்னால், ஹதான் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர், நீ, ஜெகி அழிப்பது, மா இல்லை, யதிஷ்டாக குழப்பமடைய, யுத்யஸ்வ போரிடு, ஜேதா அசி நீ வெற்றி பெறுவாய், ரணே போரில், சபத்னான் எதிரிகளை. மொழிபெயர்ப்பு: துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். ஒவ்வொரு திட்டமும் முழுமுதற் கடவுளாலேயே உருவாக்கப்படுகிறது. இருப்பினும் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பெருமையை தனது பக்தர்களுக்கு வழங்க அவர் விரும்புகின்றார். அவரது விருப்பப்படி அவரது திட்டங்களை நிறைவேற்றும் பக்தர்களிடம் அவர் மிகவும் அன்புடனும் கருணையுடனும் உள்ளார். எனவே ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வில் செயல்பட்டு ஆன்மீக குருவின் மூலமாக முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ளும்படி தமது வாழ்வை வடிவமைக்க வேண்டும். முழுமுதற் கடவுளின் திட்டங்களை அவரது கருணையால் புரிந்து கொள்ள முடியும். அவரது பக்தர்கள் திட்டங்களும் அவருடைய திட்டங்களை போன்றதே. அத்தகைய திட்டங்களை பின்பற்றி தனது வாழ்க்கை போராட்டத்தில் ஒருவன் வெற்றி பெற முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்ல ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்கான். அப்ப என்னது, துரோணர், பீஷ்ம, ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எப்பெல்லாம் அவங்க தப்பு பண்ணாங்களோ அப்பவே அவங்களுக்கு டேட் ஆஃப் டெத் டிசைடட். பகவான் கிரியேட், அது தெரியும், இவரெல்லாம் பிரயோஜனம் இல்லை, இவங்கெல்லாம் அழிந்துதான் போறாங்க அப்படின்னு. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். நான் ஆல்ரெடி பண்ணியாச்சு, அவங்கள டேட் ஆஃப் டெத் நிச்சயம் பண்ணியாச்சுதான். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். சும்மா ஒரு பேருக்கு ஞாபகம், ஆனா அந்த பெருமையும் கொள்ள வேண்டாம் நீ. ஆனா பகவான் என்ன சொல்றாரு, பக்தர்களுக்கு பெருமை கொடுக்கவும் வேணுமா. அவர் சொல்றார், ஒவ்வொரு திட்டமும் முழுமுதற் கடவுளாலேயே உருவாக்கப்படுகிறது. இருப்பினும் அந்த திட்டத்தை செயல்படுத்தியதற்கான பெருமையை தனது பக்தர்களுக்கு வழங்க அவர்கள் விரும்புகின்றார். நீ பண்ண அந்த ஒரு திருப்தி உனக்கு இருக்கும். ஆஹா, நான் அழிச்சுட்டேன், என்னுடைய எண்ணி அழிச்சுட்டேன், ஒரு பெருமை சரி இருந்துட்டு போட்டோம். ஆனா நீ எல்லாம் அழிக்கல, நானே டிசைட் பண்ணி எல்லாம் இது பண்ணியாச்சு. அவரது விருப்பப்படி அவரது திட்டங்களை நிறைவேற்றும் பக்தர்களிடம் அவர் மிகவும் அன்புடனும் கருணையுடனும் உள்ளார். எனவே ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வில் செயல்பட்டு ஆன்மீக குருவின் மூலமாக முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ளும்படி தமது வாழ்வை வடிவமைக்க வேண்டும். அதான் குருவோட ஆசிரியர் ரொம்ப வேணும், இம்பார்ட்டன்ட் வேணும்னா அவங்கதான் கைட் பண்ணிட்டே போவாங்க. நம்ம அவளை கிராஸ் பண்ணி எனக்கு எல்லாம் தெரியுங்கிறது அது முடியாத காரியம். நம்ம ஒரு குருவோட ஆசிரியோடு அவங்க சொல்ற வழி இதுல போயிட்டே இருக்கும். முழுமுதற் கடவுளின் திட்டங்களை அவரது கருணையால் புரிந்து கொள்ள முடியும். அவரது பக்தர்களின் திட்டங்களும் அவருடைய திட்டங்களை போன்றதே. அப்புறம் ஒரு சிங்க்ரனைஸ் ஆயிடும். ஆஃப்டர் சர்டன் ஸ்டேஜ் என்ன ஆயிடும்னா, பக்தர்கள் என்ன நினைக்கிறா, என்ன பகவான் நினைக்கிறா, அதே தான் அவங்களும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பா.
நம்ம வந்து ஒரு இதுல கூட பார்க்கலாம், நம்ம பிராக்டிகல் எக்ஸாம்பிள் பார்த்தா ரொம்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யமா இருப்பாங்க. சில பேர் ரொம்ப இது ஹஸ்பண்ட் என்ன நினைக்கிறோம் அதே தான் ஒய்ஃப் நினைப்பாங்க. அவங்க 2 பேரும் சேமா சிங்க்ரனைஸ் ஆகும், அவங்க தாட் ப்ராசஸ் சிங்க்ரனைஸ் ஆகும். இல்லாட்டா சில இடத்துல எப்படின்னா கீரி பாம்பு மாதிரிதான், இவர் ஒண்ணு சொல்ல அவள் ஒண்ணு சொல்ல, அவள் ஒண்ணு சொல்ல இவர் ஒண்ணு, அந்த மாதிரி இருக்கும். சில இடத்துல அப்படி இல்லை, ரொம்ப அந்யோன்யமா அவங்க ஏன்னா இன்னும் போக போக வருஷம் ஆக ஆக அந்த மாதிரி வரும். இன் ஜெனரல் எல்லாருக்கும் வரதா தெரியாது, ஆனா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த பக்தர்கள் என்னது பகவான்கிட்ட அவ்வளவு இது பிரேமையோட எல்லாம் இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ் எல்லாம் பண்ண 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 என்ன ஆயிடும், பக்தன் ஒரு பிளான் நினைச்சாருன்னா அதுவும் பகவான் வைக்கிற பிளானாவே இருக்கும். அதையேதான் அவரு நினைப்பனா. சோ அவருடைய திட்டங்கள் ரெண்டும் திட்டங்களே போன்றதே, பக்தர்களின் திட்டங்களும் அவருடைய திட்டங்களே போன்றதே. அத்தகைய திட்டங்களை பின்பற்றி தனது வாழ்க்கை போராட்டத்தில் ஒருவன் வெற்றி பெற வேண்டும். எஸ் சத்யபாமா மாதாஜி இது படிச்சுட்டு நம்ம முடிச்சு விடலாம்னா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சீவ உவாச ஏதத் சரு சாரி ஏதத் சஞ்சீவ உவாச ஏதத் ருத்வா வசனம் கேசவஸ்ய ருத அஞ்சலி வேபமான கிரீடி நமஸ்கிருத்வா பூயः ஏவாக கிருஷ்ணம் சதத்கதம் தெரியல மாதாஜி. அந்த பிரணம்ய ஏகபீதமும் பிரணய சஞ்சய் வாச சஞ்சயன் கூறினான், ஏதத் இவ்வாறு ருத்வா கேட்ட வசனம் உரையாடல் கேசவஸ்ய கிருஷ்ணரின் ருத அஞ்சலி கிருத்த அஞ்சலி கூப்பிய கரங்களுடன் வேபமான நடுங்கிக் கொண்டு கிருடி அர்ஜுனன் நமஸ்கிருத்வா வணங்கிக் கொண்டு பூயக மீண்டும் ஏவ மேலும் ஆகா கூறினான். கிருஷ்ணரிடம் சகத்கதம் தழுதழுத்த குரலுடன் பீதக மிகுந்த பயத்துடன் பிரணம்ய வணங்கினான். மொழிபெயர்ப்பு. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். பொருளுரை. முன்னரே நாம் விளக்கியபடி பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தின் சூழ்நிலையை கவனித்த அர்ஜுனன் வியப்பினால் ஆழ்ந்துள்ளான். எனவே அவன் தனது மரியாதை கலந்த வணக்கங்களை மீண்டும் மீண்டும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கின்றான். தற்போது அவன் ஒரு நண்பனை போலன்றி வியப்பினால் ஆழ்ந்துள்ள பக்தனை போல நான் தழுதழுத்தபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கலாமா பாக்குறேன், எவ்வளவு பெருசா இருக்கு பாக்குறேன். இல்ல இது பெருசா இருக்கு, வேண்டாம், அப்ப இதை வந்து முடிச்சுக்கலாம். 36ல இருந்து நம்ம வந்து அடுத்த வாரம் படிக்கலாம். சோ இதுல என்ன கொடுத்திருக்காரு பகவான், திருதராஷ்டிரியிடம் சஞ்சயன் பேக் டு திருதராஷ்டிர சஞ்சயன் சொல்லிட்டு இருக்கான் அங்க என்ன நடந்திருக்குன்னு. என்னது மன்னா, முழுவதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். திரும்பி நமஸ்காரம் பண்றான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். இனிமேதான் வரும், ஐயோ நான் வந்து உன்னை கிருஷ்ணா சொன்னேனே, யாதவா சொன்னேனே, உன்னை எப்படி எல்லாம் இன்சல்ட் பண்ணிருக்கேன், ரொம்ப சாரி கிருஷ்ணா அப்படிலாம் கேட்பேன். ரொம்ப நல்லா இருக்கும். முன்னரே நாம் விளக்கியபடி பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தின் சூழ்நிலையை கவனித்த அர்ஜுனன் வியப்பினால் ஆழ்ந்துள்ளான். எனவே அவன் தனது மரியாதை கலந்த வணக்கங்களை மீண்டும் மீண்டும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கின்றான். தற்போது அவன் ஒரு நண்பனை போலன்றி வியப்பினால், ஒரு சாதாரண நண்பன் மாதிரி இல்லாம ரொம்ப வியப்புல மயில் கூச்சேரியா அந்த மாதிரி இருப்பான். ஆழ்ந்துள்ள பக்தனை போல நான் தழுத்தபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். இதோட நம்ம முடிக்கிறோம். ஏன்னா வந்து ஸ்டாப் ரெக்கார்டிங்.